लिदं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं श्राविदं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोगश्रीयुधपदः कमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथान्विदां सजीवं सगिदं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सगगण ललिता साद्वैतं सावधूतं परिजन सहितं श्री राधा कृष्ण बादान सगगणग श्री ललिता श्री विशाखान विदांस हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपदे गोपेशु गोविका कांदा राधा कांदा नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानु सुधा देवी सुदे देवी प्रणमामि हरिप्रिये वांजा कल्प दरुभ्यश् स कृपा सिंधु सिंधुभ्य एव स भक्तिदानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय स जगत्किदाय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महा वदान्याय कृष्ण प्रेम प्रदायदे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौर द्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपताय कृष्ण विशाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनि नामिने नमस्ते सरस्वती देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद जय अद्वैत सदाधर श्री वासादि गौरव भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। மாதாஜி ஐஸ்வர்யா மாதாஜி வந்திருக்காங்களா? ஐஸ்வர்யா மாதாஜி வந்திருக்காங்க. நான் இப்பதான் மெசேஜ் பார்த்தேன். ரெக்கார்டிங் மெசேஜ் நான் ரியலைஸ் நான் அவங்களோட மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஐ ரியலைஸ். ஓகே நம்ம வந்து இது பாடத்துக்கு போயிடலாம். மாதாஜி 7th எந்த ஸ்லோகம் மாதாஜி? ஒரே ஸ்லோகம் நம்பர் சொல்ல முடியுமா? 19 மாதாஜி. ஓகேமா. பகுநாம். ஓகே. எஸ் பகுநாம். ஓகே மாதாஜி. 7 பாயிண்ட் தெரியுதா? ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா? தெரியுது மாதாஜி. கேக்குறதா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எனக்கு கேக்குது மாதாஜி. நடுவுல என்ன மெசேஜ் வந்தது, இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கு அப்படி. ஓகே நான் ஒரு வாட்டி நான் வந்து வெல்கமே பண்ணியேன் எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 7 சாப்டர் தான். அதுக்கு முன்னாடி பிராணத்தை ஆரம்பிச்சிட்டோம் நம்ம, நோ ப்ராப்ளம். 7.19ல இருந்து நாங்க அன்னைக்கு 18 முடிச்சோம் மாதாஜி. குட்டியா தானே இருந்தது. அப்புறம் பிரபுஜிக்கு வேண்டி வெயிட் பண்ணோம். பிரபுஜி செல்வம் பிரபுஜிக்காக நீங்க வெயிட் பண்ணீங்க மாதாஜி. அவர் இல்ல, செல்வம் பிரபுஜி போயிட்டாரு. அதுக்குள்ள இருந்த பட் ஹி வாஸ் நாட் அவைலபிள். அப்ப முடிச்சுட்டோம் நம்ம. பட் அவரையும் படிச்சுட்டுனா எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சிருக்கலாம் அப்படி. சரி படிங்க. இப்ப யாரு ஐஸ்வர்யா மாதாஜி படிக்க மாட்டா. ஒரு நிமிஷம் யாரு சாட்ல போட்டிருக்காங்க? எஸ் மாதாஜி ஐம் லிஸ்னிங். ஓகே நீங்க ஐஸ்வர்யா மாதாஜி ஒன்லி லிஸ்னிங். வேற யாரு? இப்ப ஜானி மாதாஜி தானே அடுத்தது? ஆமா 19 நான் ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி. கீதா மாதாஜி அப்புறம் ஜானி மாதாஜி. எஸ் கீதா மாதாஜி இருக்கேளா? சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இப்ப கிளி வந்து தொலை பண்ணுதீங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஓகே அப்ப நீங்க மியூட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி நான் படிக்கட்டுமா? படிங்க. ஸ்லோகம். பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ. பகுநாம் பற்பல ஜன்மனாம் பிறவிகளுக்கு அந்தே பிறகு ஞானவான் ஞானத்தில் முழுமை பெற்றவன் மாம் என்னிடத்தில்
பிரபத்தியே சரணமடைகிறான். வாசுதேவ பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் சர்வம் எல்லாம் இதி இவ்வாறாக அத்தகு மகா ஆத்மா மிகச்சிறந்த ஆத்மா சுதுர்லப காண்பதற்கு மிகவும் அரியதானவன் பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். பொருளுரை உயிர்வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது ஆன்மீக தன்னுணர்வின் இறுதி குறிக்கோள் பரம புருஷ பகவானே என்னும் தூய்மையான தெய்வீக ஞானத்தினை பற்பல பிரிவுகளை கடந்த பின் அடைய முடியும். ஆன்மீக உணர்வின் ஆரம்ப நிலையில் லௌகீக பற்றை ஒருவன் துறக்க முயன்று கொண்டிருக்கும் போது அருவவாத கொள்கையின் மீது சற்று பற்றுதல் கொள்ளலாம். ஆனால் மேன்மேலும் முன்னேற்றம் அடையும் போது ஆன்மீக வாழ்விலும் செயல்கள் உள்ளன என்றும் அச்செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன என்றும் அவன் புரிந்து கொள்ள முடியும். அவ்வாறே உணர்ந்த பின்னர் அவன் பரமபுருஷ பகவானிடம் பற்றுதல் கொண்டு அவரிடம் சரணமடைகிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையே எல்லாம். அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். அவரின்றி இந்த ஜடத்தோற்றம் செயல்படாது என்பனவற்றை அச்சமயத்தில் அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக உலகில் உள்ள பல்வேறு வகையான குணம், ரூபம் முதலியவற்றின் திரிந்த பிரதிபலிப்பை இந்த ஜட உலகம் என்பதையும் ஒவ்வொரு பொருளும் பரமபுருஷரான கிருஷ்ணருடன் தொடர்புடையது என்பதையும் அவன் உணர்கிறான். இவ்விதமாக அனைத்தையும் வாசுதேவரான ஸ்ரீ கிருஷ்ணரின் உறவிலேயே எண்ணுகிறான். வாசுதேவரை பற்றிய இத்தகைய பரந்த கண்ணோட்டம் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை உன்னத குறிக்கோளாக ஏற்று அவரிடம் சரணடைவதை துரிதப்படுத்துகிறது. இவ்வாறு சரணடைந்த மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவர்கள். இந்த ஸ்லோகம் ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தின் 3வது அத்தியாயத்தில் 14-15 மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. சஹஸ்ர சீர்ஷா புருஷ சஹஸ்ராட்ச சஹஸ்ரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா யதிஷ்டத் தியாதிஷ்டத் தசாங்குலம் புருஷ ஏவேதம் சர்வம் யத் பூதம் யச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேஷானோ யத் அன்னேனாதி ரோஹதி. சாந்தோக்கிய உபனிஷத்தில் 5.1.15 கூறப்பட்டுள்ளது. நவை வாசோ ந சக்ஷூம்ஷி ந ஸ்ரோத்வராணி ந மனாம்சித் யாசக்ஷதே பிராண இதி ஏவாசக்ஷேதே பிராணோ ஹேவைதானி சர்வாணி பவந்தி. ஓர் உயிர்வாழியின் உடலில் பேசுவதற்காக சக்தியோ, பார்ப்பதற்கான சக்தியோ, கேட்பதற்கான சக்தியோ, நினைப்பதற்கான சக்தியோ முக்கியமல்ல. எல்லா செயல்களுக்கும் மையமாக விளங்கும் பிராணனே முக்கியம். அதுபோலவே வாசுதேவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திலும் இருக்கும் முக்கிய பொருள். பேசுவதற்கு, பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, மனம், செயல்களுக்கு என இவ்வுடலில் பற்பல சக்திகள் உள்ளன. ஆனால் பரமபுருஷரின் தொடர்பு இல்லாவிடில் இவை முக்கியத்துவம் அற்றவை. எங்கும் நிறைந்த எல்லாமாக விளங்குவதால் பக்தர்கள் வாசுதேவரிடம் முழு அறிவுடன் சரணமடைகின்றனர். பகவத்கீதை 7.17 மற்றும் 11.40 ஆகியவற்றை ஒப்பிட்டு பார்க்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹைலைட் பண்ணிருந்தா அங்கேயே கிளிக் பண்ணிருக்கலாம். ஹைலைட் ஆகல. ஓகே, பகுனாம் ஜென்மனாம் நிறைய பிறவிகளுக்கு அப்புறம் தான் இந்த ஞானமே நமக்கு வந்திருக்கு. இப்ப நம்ம பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்றோம்னா இட் இஸ் நாட் தட் சடன்லி ஏதோ அவேர்னஸ் வந்திருக்கு, யாரோ சொன்னாங்காட்டேன், இப்படி எல்லாம் வராது. அவ்வளவு ஈஸியாலாம் இப்ப எவ்வளவு பேர் வரதில்லை. அவளையெல்லாம் பார்த்து நமக்கே முடிஞ்சதுன்னா போன ஜென்மம், அதுக்கு முன்னாடி ஜென்மம்ல நிறைய ஒரு புண்ணியம்லாம் பண்ணி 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 பகுனாம் ஜென்மனாம் நிறைய ஜென்மம் எடுத்த அப்புறம் தான் இங்க ஞானமே நமக்கு வந்திருக்கு. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். நம்ம அரிது அந்த கேட்டகரி எல்லாம் வரும். ஓகே, அப்புறம் உயிர்வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது அவன் என்ன நினைக்கிறான்? வேத சடங்குகள் பண்றான், பக்தி தொண்டெல்லாம் பண்றான். அப்ப அவன் ஆன்மீக தன்னுணர்வின் இறுதி குறிக்கோள் பரமபுருஷ பகவான் என்னும் தூய்மையான திவ்ய ஞானத்தினை பற்பல பிறவைகளை கடந்த பின் அடைய முடியும். இப்ப நம்ம எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கோம்னா நிறைய இதுல நம்ம ட்ரையல் எல்லாம் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் தான் இப்ப வந்திருக்கோம். அப்புறம் ஆன்மீக உணர்வின் ஆரம்ப நிலையில் லௌகீக பற்றை ஒருவன் துறக்க முயன்று கொண்டிருக்கும் போது இது ஆன்மீகத்தை இருக்கணும். லௌகீகம்னா என்னது? இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்னெல்லாம் பண்றோம் அதெல்லாம் துறக்கணும், அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் போது என்ன நினைக்கிறான்? நாம
பற்றை ஒருவன் துறக்க முயன்று கொண்டிருக்கும் போது அருவவாத கொள்கையின் மீது சற்று பற்றுதல் கொள்ளலாம். ரூபம் இல்லாத அந்த மாதிரி ஒரு வழிபடுறதுக்கு அவன் கொஞ்சம் சான்ஸ் இருக்கு, அவனுக்கு வந்து அந்த மாதிரி டீவியேட் ஆகி போறதுக்கு. ஆனா அது வந்து இந்த ஸ்டேஜ் ரொம்ப மந்தமான ஸ்டேஜ். உருவம் இல்லாதக்கு வழிபடுறது ஸ்டார்டிங்ல அது வேணா அப்படி இருக்கலாம். ஆனா அப்புறம் நம்ம பிராக்டிஸ் பண்ணி ரூபத்தை வச்சுதான் நம்ம வந்து வழிபடணும். ஆனால் மேன்மேலும் முன்னேற்றம் அடையும் போது ஆன்மீக வாழ்விலும் செயல்கள் உள்ளன. அவன் என்ன நினைக்கிறான், செயல்கள்லாம் இருக்கக்கூடாது, ஆன்மீகத்துல செயல்கள் பண்ணா அது வந்து மெட்டீரியல் வேர்ல்ட், அதுல வந்து இது கிடைக்கும், நமக்கு எது பாவ புண்ணியம் இதெல்லாம் வரும் அப்படின்னு நினைக்கிறான். அப்புறம் பார்த்தா ஆன்மீக வாழ்விலும் செயல்கள் உள்ளன. பகவானுக்கு செய்யும் போதெல்லாம் அதான் நம்ம அக்கறமா பார்த்தோமே, அதெல்லாம் அப்புறம் தான் அவனுக்கு புரிய வரும். இப்போ பகவானை நினைத்து நம்ம இதெல்லாம் பக்தியோட பண்ணும்போது என்ன, வாழ்விலும் செயல்கள் உள்ளன என்றும் அச்செயல்களே பக்தி தொண்டு எனப்படுகின்றன என்றும் அவன் புரிந்து கொள்ள முடியும். இல்லாட்டா அவன் இதெல்லாம் ஒரு நார்மல் கர்மா அப்படின்னு நினைக்கிறான். அப்படின்னா அவனுக்கு புரிய வருது இதெல்லாம் வந்து பக்தியினால பண்றதுனால பகவானுக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணதான் வேணும். அவ்வாறு உணர்ந்த பின்னர் அவன் பரமபுருஷ பகவானிடம் பற்றுதல் கொண்டு அவரிடம் சரணடைகிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையே எல்லாம், அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். இதெல்லாம் மெல்ல புரிஞ்சுன்னு வரும். அது வந்து அவாவா பண்ணும்போதுதான் புரியும். இதெல்லாம் இட் கேனாட் பி டாட். நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாம் எல்லாம் எடுத்து சொல்லி 10 டைம்ஸ் எழுது, 20 டைம்ஸ் சொல்லு வரும் அப்படின்னு. இதெல்லாம் ஆன்மீகத்துல எல்லாம் அப்படி இல்லை. ஒருத்தருக்கு சடார்னு வந்துடும், ஒருத்தருக்கு மெதுவா வரும், அப்புறம் கடுகடுன்னு ஏறிடுவாங்க. அந்த மாதிரி எப்படி வந்து ஹை பிச்சுல போவோம் தெரியாது, நல்லா பண்ணிட்டு போவாங்க. அவரின்றி இந்த ஜட தோற்றம் செயல்படாது என்பனவற்றை அச்சமயத்தில் அவனால் புரிந்து கொள்ள முடியும். மெதுவா இதெல்லாம் புரிஞ்சு வரும். ஆன்மீக உலகில் உள்ள பல்வேறு வகையான குணம், ரூபம் போன்றவற்றின் தெரிந்த பிரதிபலிப்பே இந்த ஜட உலகம் என்பதையும், ஒவ்வொரு பொருளும் பரமபுருஷரான கிருஷ்ணருடன் தொடர்புடையது என்பதையும் அவன் உணர்கிறான். எதை பார்த்தாலும் அதுல ஆத்மா இருக்கா, இது கிரியேட்டட் எனிதிங் he sees in the world, இதெல்லாம் பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரா, இப்படி எல்லாம் நமக்கு தோண ஆரம்பிக்கிறோம். லிட்டரலி நான் அதை ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நான் எஸ்பெஷலி இப்போ போன வருஷத்துக்கு இங்க போயிருந்தேன், பிள்ளை வீட்டுக்கு வரும்போது. அங்கெல்லாம் வெளியூர்ல எல்லாம் எப்படின்னாக்கா ஃபேமிலி எல்லாம் இருக்க மாட்டாங்க கூட. ஒரு 16-17 வயசு ஆயிடுச்சுன்னா பிள்ளை பொண்ணெல்லாம் அப்படி அவங்களே நீ வேலையை தேடின்னு போ, நீ அவங்க இன்னும் படிக்கணும்னா படிச்சுக்கோ அப்படி விட்டுடுவாங்க. நம்மளோட மாதிரி இந்த கூட்டு குடும்பம், அம்மா அப்பாவோட ப்ரொடெக்ஷன் இவ்வளவு 40-50 வயசு ஆனாலும் இங்க வா குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைன்னு தான் கூப்பிடுவாங்க எங்க இதுல எல்லாம். அப்படி போட்டு அந்த 40-50 வயசு கழவனையும் கூட அவங்க அம்மா பாருனாக்கா, நீ சாப்பிட்டியா, என்ன உனக்கு வேண்டி பண்ணிருக்கேன் அப்படி எல்லாம் பண்ணுவாங்க. அங்க அப்படி எல்லாம் இல்ல. 16-17 வயசுல போயாச்சு, நீங்க உன்னோட வேலையை பார்த்து நீ யூ ஸ்டே செப்பரேட்லி, யூ டேக் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப். அதனால அவங்களுக்கு எல்லாம் மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே எல்லாம் வருது. இதை நம்ம காப்பி பண்றோம். என்னதுக்கு மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே? அம்மா அப்பா கூடயே தான் இருக்கும், வயசானாலும் அம்மா அப்பா கூட தான் இருக்கும். நமக்கு எல்லாம் அது வேண்டாம். அவங்க எல்லாம் வருஷத்துக்கு ஒருக்காதான் அம்மா அப்பா பார்க்கவே வருவாங்க. சோ அவங்களுக்கு எல்லாம் அந்த மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே ஃபேமிலி டே இதெல்லாம் இருக்கு அவங்களுக்கு. அப்புறம் பார்த்தா அவ ஏதோ அப்புறம் நம்மளாம் சோசியல் அனிமல், நமக்கு வந்து பேசணும், எல்லாத்தையும் பேசணும், நம்ம எல்லாத்தையும் பழகணும், அந்த ஒரு இதுதான் நமக்கு ஒரு சுபாவம். எல்லா வீட்லயும் எல்லா பேரண்ட்ஸ் அந்த வயசானவங்களுக்கு கையிலயும் நாய் இருக்கும். அதை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கும், இப்படி போய் மாட்டின்னு இருக்கியே, எப்ப வெளியில வரப்போற. நான் என்ன பண்ணுவேன், நம்ம மாலையை மாட்டி நாம ஒரு தெருவா அப்படி அங்கெல்லாம் டிராபிக் இருக்காது, எங்க வேணா நடக்க முடியாது, ஏன்னா இதெல்லாம் ஸ்பீடா போகும். நம்ம ஆனா ஃபுட்பாத்னா அது போல இருக்கும். ஃபுட்பாத்னா ஃபுட் பார்த்துதான் அது நடக்க முடியறா போலதான் பார்த்திருக்கோம். அப்ப என்ன, எங்க வேணா இப்படி போலாம் வரலாம், நம்ம பாட்டுக்கு நான் மாலையை ஜபம் பண்ணிட்டு இப்படி போயிட்டே இருப்பேன். ஆனா அப்போ நம்ம தியானம் எல்லாம் பண்ணிட்டு பண்ண முடியாது, வெளியில எல்லாம் போகும்போது எப்படி தியானம் பண்றது? அப்போ கண்ணெல்லாம் போகுமே. இப்ப அந்த நாயெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கும். அப்புறம் இந்த என்னெல்லாம் புல்வெளியெல்லாம் இருக்கும், கார்டன் எல்லாம் இருக்கும்போது நினைச்சுவேன், இந்த மரம் எல்லாம் இருக்கே, இதெல்லாம் இங்கதான் மாட்டின்னு இருக்கோம், இனி எப்போ இது வெடிவு வந்து எப்போ ஒரு ஹியூமன் ஃபார்ம் வந்து இவங்களுக்கு எல்லாம் எப்போ வெடிவு வருமோ அப்படி தோணிட்டு இருந்தேன். அதெல்லாம் நமக்கு அந்த இது தோணும். என்னன்னாக்கா தோணுன்னா அந்த மாதிரி மாறும் சொல்லிட்டு இதுல போட்டிருக்கேன். அச்சமயத்தில் அவனால் புரிஞ்சுக்கணும், ஜடத்தோற்றம் அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம், அவரின்றி இந்த ஜடத்தோற்றம் செயல்படாது என்பவனவற்றை அச்சமயத்தில் அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆன்மீக உலகில் உள்ள பல்வேறு வகையான குணம், ரூபம் போன்றவற்றில் திரிந்தன வேறுபட்ட பிரதிபலிப்பே இது. இப்போ இந்த சாப்டர்ல வருமே 15 சாப்டர்ல தானே ஆப்போசிட் நம்மளோட வந்து அங்க ஆன்மீக உலகத்துல என்ன இருக்கோ அதேதான் இங்க இருக்கு. ஆனா அது வந்து மிரர் எஃபெக்டா நம்ம உலகத்துல இருக்குன்னு அதுல நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ அதோட பிரதிபலிப்பு தான் இப்ப இந்த ஜட உலகம் என்பதை ஒவ்வொரு பொருளும் பரமபுருஷரான கிருஷ்ணருடன் தொடர்புடையது என்பதையும் அவன் உணர்கிறான். இவ்விதமாக அனைத்தையும் வாசுதேவரான ஸ்ரீ கிருஷ்ணரின் உறவிலேயே எண்ணுகிறான். வாசுதேவரை பற்றி இத்தகைய பரந்த கண்ணோட்டம் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை உன்னத குறிக்கோளாக ஏற்று அவரிடம் சரணடைவதை துரிதப்படுத்துகிறது.
ஃபர்ஸ்டா நமக்கு வந்து இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் அவருக்கு எல்லாம் பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு. முன்னாடிலாம் நம்ம வந்து இப்போ இஸ்கான் வரதுக்கு முன்னாடி பகவானுக்கு நைவேத்தியம் அதெல்லாம் ஃபேமிலி வயசு பார்த்திருக்கேன். எப்பவுமே பால் வைப்பாங்க, காலையில எடுத்து பால் வச்சாச்சு. சிவன் அபிஷேகத்துக்கு அந்த இது பச்சை பால் அப்படி வைப்பாங்க. இதுதான் பண்ணி பழக்கம். வேற எல்லாம் ஃபுல் டே நம்ம சமைக்கிறதுலாம் எங்க பண்ணிருந்தோம், பண்ணல. அப்புறம் இஸ்கான்ல வந்து ஆஹோ அப்படியா நம்ம இந்த நிவேதம் லஞ்ச் மாத்திரம் பண்ணிட்டு இருந்தேன். லஞ்ச் மாத்திரம் பகவானுக்கு நிவேதம், பால் வைப்பேன் ஆஸ் யூஷுவல். லஞ்ச் இப்ப அப்படி இல்லை. டின்னர் தான் எப்ப பண்றேன்னு அப்பதான் டின்னர், இல்லாட்டா நான் காலையில இருக்கிறதான். லஞ்ச் பண்ணும்போது அவருக்கு ஆஃபர் பண்றது, பிரேக்ஃபாஸ்ட் பண்றது அவருக்கு ஆஃபர் பண்றது, எல்லாமே அந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கா வந்து இன்னும் நம்ம படிப்படியா இன்னும் நிறைய போகணும். ஸ்பீடு போறாதுதான், இருந்தாலும் நம்ம பண்றது கரெக்டா நம்ம ரெகுலரா பண்ணிட்டே இருக்கும். அதுல வந்து ஸ்டாப் வரக்கூடாது. அந்த மாதிரி அப்ப நம்ம ரொம்ப ஒரே நாளைக்கு எல்லாம் நல்லா பண்ணி அப்புறம் இன்னொரு நாளைக்கு அவரை பட்னி போட்டு அப்படியெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து தினமுமே அவருக்கு ஆஃபர் பார்க்க கொஞ்சம் நம்ம லைஃப்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரும்போது என்ன, நம்ம இன்னும் நிறைய பகவான் புரிஞ்சுக்கிறோம், இன்னும் அவரோட பாதையில போயிட்டு இருக்கோம். அவரோட என்னது நம்ம குறிக்கோள் அவரை அடையணும், அந்த பாதையில போயிட்டு இருக்கோம். அவரிடம் சரணடைவதே துரிதப்படுத்துகிறது. இவ்வாறாக சரணடைந்த மகாத்மாக்கள் மிகவும் அரிதானவர்கள். அப்ப இந்த ஸ்லோகத்தை என்ன கொடுத்துருக்கு, ஸ்வேதேஸ்வர உபநிஷத்துல இது கொடுத்துருக்கு. அது வந்து இது போட்டிருக்கு. இதுல என்ன கொடுத்துருக்கு, மீன் கொடுத்துருக்கலாம். உயிர் வாழியின் உடலில் பேசுவதற்காக இந்த சக்தி எல்லாம், பேசுற சக்தி, காதால கேட்கிற சக்தி எல்லாமே செகண்டரி. மெயின் சக்தி எனது உயிர், பிராணனே முக்கியம். அப்ப அது போலவே வாசுதேவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அனைத்திலும் இருக்கும் முக்கிய பொருள். அவர் வந்து ஒரு பிராணன் மாதிரி. பாக்கி எல்லாம் ஒரு ஹார்ட் ஃபெயிலர்னா எல்லாமே போச்சு. காது கேட்க முடியாது, கண்ணு பார்க்க முடியாது, ஆனா ஹார்ட் ஃபெயிலர்னா போச்சு. அது இம்பார்ட்டன்டா இருக்கிற போல பகவானோட வந்து வாசுதேவர் பரமகிருஷ்ண பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அனைத்தில் இருக்கும் முக்கிய பொருள். பேசுவதற்கு, பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, மனதின் செயல்களுக்கு என இவ்வுடலில் பற்பல சக்திகள் உள்ளன. ஆனால் பரமகிருஷ்ணனின் தொடர்பு இல்லாவிடில் இவை முக்கியத்துவம் மற்றவை, எங்கும் நிறைந்து எல்லாமாக விளங்குவதால் பக்தர்கள் வாசுதேவரிடம் முழு அறிவுடன் சரணடைகின்றனர். ரொம்ப தத்துவம் நிறைய 7th சாப்டர். அங்கதான் கொஞ்சம் டைம் எடுக்கிறது, பரவாயில்ல, கொஞ்சம் மெதுவா பண்ணலாம். ஜானி மாதாஜிக்கு அப்புறம் ஜெயந்தி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. காமைஸ்தைஸ்தர்கிருதன் ஞானகா பிரபத்யந்தேன்ய தேவதகா தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருதயா நியதஸ்வயா. காமை ஆசைகளால் தை பல்வேறு கிருத அலைக்கழிக்கப்பட்ட ஞானம் பிரபத்யந்தே சரணடைகின்றனர். அந்நிய பிறருக்கு தேவர்கள் தம் அதற்கேற்ற நியமங்களை ஆஸ்தாய பின்பற்றி பிரகிருதையா இயற்கையாகவே நியதா கட்டுப்படுத்தப்பட்டு ஸ்வயா அவர்களது சுயமான. மொழிபெயர்ப்பு: ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். பொருளுரை: எல்லாவித ஜட கலங்கத்தில் இருந்து விடுபட்டவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். ஜட கலகங்கள் முற்றிலுமாக கழுவப்படாத வரை அவர்கள் பக்தியற்றவர்களாகவே கருதப்படுகின்றனர். ஆனால் ஜட ஆசைகளுக்கு மத்தியிலும் பரமபுருஷரிடம் அடைக்கலம் பெறுவோர் வெளிப்புற சக்தியால் அவ்வளவாக கவரப்படுவதில்லை. சரியான இலக்கை அணுகுவதால் அவர்கள் விரைவிலே எல்லா லௌகீக ஆசைகளில் இருந்தும் விடுபடுகின்றனர். ஒருவன் தூய பக்தனான அனைத்து ஜட ஆசைகளில் இருந்தும் விடுபட்டவனாக இருந்தாலும் சரி, ஜட ஆசைகள் நிறைந்தவனாக இருந்தாலும் சரி, ஜட கலங்கங்களில் இருந்து முக்தியை எதிர்பார்ப்பவனாக இருந்தாலும் சரி, அவன் வாசுதேவரிடம் சரணடைந்து அவரையே வழிபட வேண்டும் என ஸ்ரீமத் பாகவதத்தில் 2.3.10 பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அகம் சர்வ காமோவா மோக்ஷ காம உதரதிஹி தீவ்ரேன பக்தி யோகேன யஜதே புருஷம் பரம். ஆன்மீக உணர்வற்ற சிற்றறிவுடைய மக்கள் ஜட விருப்பங்களை வெகு விரைவில் பூர்த்தி செய்து கொள்வதற்காக தேவர்களை அணுகுகின்றனர். இயற்கையின் கீழ் குணங்களில் ரஜோ தமோ குணங்களில் இருக்கும் இத்தகு மக்கள் பொதுவாக பரமபுருஷ பகவானிடம் செல்லாமல் பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர். அத்தகு வழிபாட்டின் சட்ட திட்டங்களை கடைபிடிப்பதில் அவர்கள் திருப்தி அடைகின்றனர். தேவர்களை வழிபடுவோர் அற்பமான ஆசைகளால் உந்தப்பட்டவர்கள் ஆவர். பரம இலக்கை அடைவது எவ்வாறு என்பதை அறியாதவர்கள். ஆனால் பரமபுருஷரின் பக்தர்கள் வழி தவறுவது இல்லை. பல்வேறு பலன்களுக்காக பற்பல தேவர்களை வழிபடும் முறை
வேதங்களில் சிபார்த்து செய்யப்பட்டுள்ளதால் உதாரணமாக நோயுற்றவன் சூரியனை வழிபடும்படி பரிந்துரைக்கப்படுகின்றான். பரம புருஷரின் பக்தியில் ஈடுபடாதவர்கள் சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்கு இறைவனை விட தேவர்களை சிறந்தவர்கள் என எண்ணி விடுகின்றனர். ஆனால் பரம புருஷரான கிருஷ்ணரே அனைவருக்கும் எஜமானர் என்பதை தூய பக்தன் அறிவான். சைத்தன்ய சரிதாமிரத்தில் ஆதிலீலை 5.142 கூறப்பட்டுள்ளது. ஏகலை ஈஸ்வர கிருஷ்ண ஆர சப பிரித்தைய. பரம புருஷ பகவானான கிருஷ்ணர் மட்டுமே எஜமானர், மற்றவர் அனைவரும் அவரது தொண்டர்கள். எனவே தூய பக்தன் தனது பௌதீக தேவைகளுக்காக என்றுமே தேவர்களிடம் செல்வதில்லை. அவன் பரம புருஷரையே நம்பியுள்ளான். அவர் எதை கொடுத்தாலும் அதில் அவன் திருப்தி அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட ஆசைகளால் அறிவிழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். பகவான் 4 பக்தர்களை பார்த்தோமே, 4 பக்தர்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு வேண்டுவாங்க. யாரெல்லாம்? துயருற்றோர், அப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த துயருற்றோர், அப்புறம் பணம் வேண்டி அந்த மாதிரி. 3வது பகவானை பத்தி இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணுங்க. 4வது யாரு? அவ எப்பவுமே நல்லா புரிஞ்சுட்டு இருப்பா. அதனால அவளுக்கு ஒண்ணுமே இன்னும் கேட்கணும்னு தோணாது. தேர் ஆல்வேஸ் ஹாப்பி, பிளிஸ்ல இருப்பாங்க. என்னோட பொசிஷன் என்னது? ஐ ஹாவ் டு சர்வ் த லார்ட். எனக்கு அவ்வளவுதான் தெரியும். அது நல்லா, அவன் ஞானி தான். இந்த மாதிரி உள்ளவா ஞானின்னு இப்ப பகவானே சொல்ற, அந்த ஞானியோட பொசிஷன் தான் பெஸ்ட். இந்த மாதிரி பணம் வேண்டி பகவானை அப்ரோச் பண்றவா, அப்புறம் என்னது ஞானம் வேண்டி இல்ல உடம்பு துயருற்றோர், இதெல்லாம் விட ஞானியா இருக்கிறது தான் பெஸ்ட். சோ இந்த மாதிரி ஜட ஆசைகளை அறிவிழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து, என்ன தேவர்களுக்கு தான் அவ சரணடைவாங்க. என்னோட அது வேணும் இது வேணும் கேட்பாங்க, அது கிடைக்கும் செய்யும். அப்ப என்ன நம்புறாங்கன்னா தேவர்கள் தான் கொடுக்குறா அப்படின்னு. உங்களுக்கு தெரியாது, கிருஷ்ணரோட இன்ஸ்ட்ரக்ஷனா தேவர்களுக்கே கொடுக்க முடியும். தேவர்கள்லாம் யாரு? டிபார்ட்மெண்ட் ஹெட் தான். அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட். இப்ப சரஸ்வதி தேவி படிப்புக்கு ஹெட்னா, லட்சுமி தேவி பணத்துக்கு ஹெட். அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் கொடுத்துருக்கா. அப்ப இந்த சாங்ஷன் யாரு பண்றா? கிருஷ்ணர் தான் பண்ணி அவளெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, அந்த கொஞ்சம் அறிவற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா தேவர்களிடம் சரணடைந்தா நீங்க எல்லாம் கிடைக்கும் சொல்லிட்டு அவள் கிடைக்கவும் செய்யும். பட் அதெல்லாம் தற்காலிகமானவை. இதெல்லாம் வேற ஸ்லோகத்தை வந்துட்டு. ஓகே, அப்ப எல்லாவித ஜட களங்களிலிருந்தும் விடுபட்டவர்கள் பரம புருஷரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். பாக்கி எல்லாத்தையும் ஒண்ணும் வேண்டாம், லைஃப்ல வேற ஒண்ணுமே வேண்டாம். அப்ப என்ன பண்ணுவாங்க? கிருஷ்ணரை வழிபட்டு போறோம். அவர் என்ன கொடுக்குறாரோ அதுதான். ரொம்ப பக்தி தொண்டுல அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன கிடைக்கன்னு கூட எதிர்பார்க்க மாட்டாங்க. ஜடக்கலங்களிலிருந்து கலங்கள்கள் முற்றிலுமாக கழுவப்படாத வரை அவர்கள் பக்தியற்றவர்களாகவே கருதப்படுகின்றனர். as long as you are attached to material world, அது மெட்டீரியல் திங்ஸ்ல எல்லாம் அட்டாச்மெண்ட் இருக்கிறதுக்கு நமக்கு பக்தி வராது. உங்க பக்தி எப்போ வரும்? அதுல இருந்து ஃபுல்லா விடுபடும். மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து விடுபட்டாதான் நமக்கு இதுல வரும். கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டே இருக்கலாம். இல்லாட்டா நம்ம ஸ்டக்அப், அந்த மாதிரி ஆயிடும். சோ அந்த மாதிரி பக்தியற்றவர்களாகவே கருதப்படுகிறேன். கொஞ்சமாவது நம்ம அந்த பற்று வச்சிருந்தோம்னாக்கா then we don't have பக்தின்னு அர்த்தம். ஏன்னா முன்னுக்கு போக முடியாது. ஆனால் ஜட ஆசைகளுக்கு மத்தியிலும் பரமபுருஷரிடம் அடைக்கலம் பெறுவோர் வெளிப்புற சக்தியால் அவ்வளவாக கவரப்படுவதில்லை. சரியான இலக்கை அணுகுவதால் அவர்கள் விரைவிலேயே எல்லா லௌகிக ஆசைகளிலும் விடுபடுகின்றனர். வீட்டு வேலையெல்லாம் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஆனா மனதளவுல எப்படி இருப்பா? நல்ல ஆன்மீகத்துல நல்ல ஊடுருவி அந்த மாதிரி இருப்பாங்க. சோ அவங்களுக்கு எளிதா வெளியில வந்தாங்க. அவர்கள் விரைவிலேயே எல்லா லௌகிக ஆசைகளிலிருந்து விடுபடுகின்றனர். ஒருவன் தூய பக்தனாக அனைத்து ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டவனாக இருந்தாலும் சரி, அது எப்படி தூய பக்தனாக டோட்டலி இந்த மாங்க் மாதிரி சொல்லுவாங்களே, மாங்க்ஸ் எல்லாம் எப்படி அவங்க அங்கேதான் இருப்பாங்க, கோயிலே இருப்பாங்க. காலையில இருந்துட்டு பஜன் இது ஃபுல் அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, தூய பக்தனாக அனைத்து ஜட ஆசைகளில் இருந்து விடுபட்டவனாக இருந்தாலும் சரி, ஜட ஆசைகள் நிறைந்தவனாக இருந்தாலும் சரி, ஜடக்கலங்களிலிருந்து முக்தியை எதிர்பார்ப்பவனாக இருந்தாலும் சரி, அவன் வாசுதேவரிடம் சரணடைந்து அவரை வழிபட வேண்டும் என ஸ்ரீமத் பாகவதர். அப்ப இந்த 3 கேட்டகரி கொடுத்திருக்கா. டோட்டலி ரினௌன்ஸ்ட் ஆர்டர்ல இருக்கிறவங்க, இல்ல டோட்டலி மெட்டீரியல் வேர்ல்ட்ல பகவானை பத்தி திங்க் பண்ணாம அந்த மாதிரி இருக்கிறவங்க. அப்புறம் 3வது என்னது? ஜட களங்களிலிருந்து முக்தியை எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் போரும், இந்த அட்ராக்ஷனா வேண்டாம், எனக்கு பகவானுடைய இதுல பக்தி வளரணும்னு எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி அவ எல்லாருமே பக்தியில பகவானுக்கு சரணடைஞ்சதுன்னா என்னன்னாக்கா பாகவதத்துல கொடுத்திருக்கு, அவ எல்லாருமே வழிபடணும், சரணடைய வேண்டும் அப்படின்னு. அதான் இந்த ஸ்லோகம் கொடுத்திருக்கு. ஆன்மீக உணவற்ற சிற்றறிவுடைய மக்கள்
ஜட விருப்பங்களை வெகு விரைவில் பூர்த்தி செய்து கொள்வதற்காக தேவர்களை அணுகுகின்றனர். இதைத்தான் சொல்லிட்டு தேவர்களை அணுகுகிறார்கள். அப்புறம் இயற்கையின் கீழ் குணங்களால் ரஜோ தமோ குணங்களில் இருக்கும் இத்தகு மக்கள் பொதுவாக பரமபுருஷ பகவானிடம் செல்லாமல் பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர். ஏன்னா அது வேணும், ஜாப் வேணும், பணம் வேணும்னா என்னது, கிருஷ்ணர்ட்ட எப்ப கொடுத்து அவர் எப்போ அந்த அப்ளிகேஷன் அவர் எப்போ லட்சுமிகிட்ட கொடுத்தெல்லாம் பண்ணுவார், அவ அப்படின்னு நினைக்கிறார். அதனால நான் வந்து டைரக்டா லட்சுமி அப்ரோச் பண்றேன் அப்படின்னு. சோ வந்து சீக்கிரம் அவளுக்கு எல்லாம் முடியணும். அப்ப அந்த மாதிரி மக்கள் பொதுவாக பரமபுருஷன் பகவானிடம் செல்லாமல் பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர். அத்தக வழிபாட்டின் சட்ட திட்டங்களை கடைபிடிப்பதில் அவர்கள் திருப்தி அடைகின்றனர். தேவர்களை வழிபடுபவோர் அற்பமான ஆசைகளால் உந்தப்படுவர்களாவர். பரம இலக்கை அடைவது எவ்வாறு என்பதை அறியாதவர்கள். அவளுக்கு அது தெரியாது. மெயினா அவளுக்கு தெரியாததுனால அவ என்ன பண்ற, டெமிகாட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அதே அவங்களை வந்து திருப்திப்படுத்திட்டு அவங்க ஆசைகளையும் நிறைவேற்றிக்கிறாங்க. பட் அதெல்லாம் டெம்பரரி, அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது என்பதை அறியாதவர்கள். ஆனா பரமபுருஷரின் பக்தர்கள் வழி தவறுவதில்லை. பல்வேறு பலன்களுக்காக பற்பல தேவர்களை வழிபடும் முறை வேதங்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதால் இதெல்லாம் கொடுத்துருக்கு. வேதாசை எல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்க எதை பண்ணினா என்ன கிடைக்கும், எல்லாம் ஃப்ளவரி வேர்ட்ஸ் தான் அதுல எல்லாம். நீங்க அப்ப நம்ம மனுஷா என்ன பண்றோம், கீழே பார்ப்போம், ஃபர்ஸ்ட் பலஸ்ருதி தான் பார்ப்போம். ஓஹோ இது கிடைக்குமா, அப்ப நான் பண்றேன். கணக்குத்தார ஸ்தோத்திரம் படிச்சா மழை பெய்யுமாமே, இந்த கோல்டன் காயின்ஸ் மழை பெய்யும், அப்ப நான் படிக்கிறேன். அது யாருக்கு அது கிடைச்சது, ரொம்ப ஏழை. அவருக்கு அந்த சங்கராச்சாரியர் கொடுக்கறது கூட ஒண்ணும் இல்லை அவர்கிட்ட. அப்ப பகவான் வந்து அதுக்கு சங்கராச்சாரியர் அங்க நின்றுட்டு கனகதார ஸ்தோத்திரம் சொல்ல அப்படியே மழை பெய்யும்போது கோல்டன் இதா வந்து மழை பெஞ்சு அந்த ஸ்டோரி நம்ம படிக்கிறோம். ஆனா நம்ம என்ன பாக்குறோம், நம்மள மாதிரி மனுஷா கீழே அந்த இதை மாத்திரம் படிச்சோம். அப்படி வருமா, அப்ப கோல்டு காயின்ஸ்க்கு எனக்கு வேணும், நிறைய வேணும். அப்ப நான் வந்து கனகதார ஸ்தோத்திரம் நிறைய படிக்கிறேன். இந்த மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிள் தான். சோ இதுல என்ன வேதங்கள்ல கொடுத்துருக்கு, வேதங்கள்ல என்னெல்லாம் சிபாரிசு கொடுத்துருக்கு, எது வேணும்னா இப்ப நம்ம பார்த்தோம் புத்திரகாமேஷி யாகம், அப்புறம் என்னது வேற எல்லாமே இருக்கு, எல்லாம் நடந்திருக்கு ராமாயணத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம். சோ அந்த மாதிரி வேதங்கள்ல கொடுத்துருக்கு அந்த பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு. உதாரணமாக நோயுற்றவன் சூரியனை வழிபடும். என்ன விட்டமின் டி, இது படிக்கவே நினைச்சினேன். ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு எல்லாம் சூரியன் டைரக்ட் வெளிச்சம் இருக்குமே தவிர சூடே இருக்காது. அதுல எல்லாம் என்ன பிரயோஜனம், நமக்கெல்லாம் இவ்வளவு சோ லக்கி இங்க இருக்கிறதுனால. ஒரு வியாதி எல்லாம் ரொம்ப கம்மி அப்படி பார்த்தா, தோல் வியாதி எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் நிறைய இருக்கும், நமக்கெல்லாம் அப்படி இல்லை. ஏன்னா விட்டமின் டி நேச்சுரலாவே வீட்டுக்குள்ள உட்காந்து டைரக்டா நமக்கு சூரியன்ல அவங்க என்னது வெயில போயிட்டு வதங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டுக்குள்ள இருந்தாலே அந்த ஹீட் வருது. அப்ப அந்த மாதிரி நமக்கு எல்லாம் பிளஸ்டு, நிறைய ஹீட்டு உள்ள டைம்ல ஹீட் வருது, மழையும் போது நல்லா மழை பெய்யுறது, எல்லாம் நம்ம இந்த வளர்ச்சலும் இருக்கு நம்ம கண்ட்ரியில. உதாரணமாக நோயுற்றவன் அவனுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க, சூரியனை வழிபடும், அது மாதிரி வழிபடும்படி பரிந்துரைக்கப்படுகிறான். பரமபுருஷனின் பக்தியில் ஈடுபடாதவர்கள் சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்கு இறைவனை விட தேவர்களை சிறந்தவர்கள் என எண்ணி விடுகின்றனர். ஆனா பரமபுருஷனான கிருஷ்ணரே அனைவருக்கும் எஜமானர். இட்ஸ் லைக் ஜஸ்ட் லைக் பிளான்ட். நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம், ஒரு செடி இருக்குன்னா அவர் கிருஷ்ணர் தான் மூல ரூட், அதுதான் மூல என்னது பவுண்டேஷன். நம்ம இல்ல எனக்கு காய் வேணும் கனி வேணும் அதுக்கு மாத்திரம் தண்ணி ஊத்துறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்றது தப்பு. நம்ம என்ன பண்ணணும், கிரவுண்டுக்கு தான் ஊத்தணும். அது மாதிரி இப்ப நம்ம சாப்பிடணும், எனக்கு கண்ணு நல்ல பவர்ஃபுல்லா இருக்கணும். சின்ன குழந்தை எல்லாம் சொல்லுவாங்க கேரட் சாப்பிடு, நல்ல கிரீன் வெஜிடபிள் சாப்பிடு. நான் கண்ணுக்கு போட முடியுமா, வாயால தான் போடணும், அது வயத்துல தான் போகும். உள்ள சாரம், அது உள்ள என்னெல்லாம் இது இருக்கு, விட்டமின்ஸ், புரோட்டீன்ஸ் என்னெல்லாம் அது எல்லா பாகங்களுக்கும் போகும். அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு தான் கொடுக்கணும் எல்லாம். கிருஷ்ணர் அப்புறம் அது இட் வில் பி டிஸ்ட்ரிபியூட்டட் டு ஆல் த டெமிகாட்ஸ். ஆனா இந்த மாதிரி சிற்றறிவுடைய எங்க போட்டிருக்கு, தூய பக்த அறிவான் இல்லை எங்க போட்டிருக்கேன். சின்ன அறிவு உள்ளவா வந்து அந்த மாதிரி பண்றது இல்லை, அவர்கள் வந்து தேவர்களை தான் வழிபடுறாங்க. பரமபுருஷன் பக்தியில் ஈடுபடாதவர்கள் சில குறிப்பிட்ட நோக்கங்களுக்கு இறைவனை விட தேவர்களை சிறந்தவர்கள் என எண்ணி விடுகின்றனர். ஆனால் புருஷரான கிருஷ்ணரை அனைத்திற்கும் எஜமானர் என்பதை தூய பக்தன் அறிவான். உங்களுக்கு தூய பக்தன் தான் அது தெரியும். அதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்படின்னா என்னது, நாட் இஸ்கான். இஸ்கான் இஸ் ஒரு ஆர்கனைசேஷன் தான். ஆனால் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, கிருஷ்ணாவோட கான்சியஸா இரு, கிருஷ்ணா இருக்காரு, கிருஷ்ணா தான் கடவுள், அந்த கான்சியஸா இரு அப்படிங்கிற அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ். அப்ப கிருஷ்ணரே அனைவருக்கும் எஜானர் என்பதை தூய பக்தன் அறிவான். சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஆதிலீலையில இது கொடுத்திருக்கு, ஏகேல ஈஸ்வர கிருஷ்ணா ஆர சபை. ஓகே, அப்ப அதோட என்ன அர்த்தம், எனவே தூய பக்தன் தனது பௌதிக தேவைகளுக்காக என்றுமே தேவர்களிடம் செல்வதில்லை. இப்ப நம்ம தூய பக்தன்னா இஸ்கான் டிவோட்டிஸ் தான், அவங்களதான் தூய பக்தன் என்னலாம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், தேவர்களை நோக்கி போக வேண்டாம். கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணர் பார்த்துப்பாரு,
கிருஷ்ணர்கிட்டயே நம்ம வந்து சரணடைந்து கிருஷ்ணரை தான் நம்ம வழிபடணும். அந்த மாதிரி தூய பக்தர்கள் கிருஷ்ணரை தான் வழிபடுறார்கள். அவன் தேவர்களுடன் செல்வதில்லை, அவன் பரமபுருஷனையே நம்பியுள்ளான். அவர் எதை கொடுத்தாலும் அதில் அவன் திருப்தி அடைகிறான். தட் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட். அவர் என்ன கொடுத்தாலும் நம்ம வந்து திருப்தி. ஏன்னா நம்ம தான் பல நோக்கு செயல்கள் பண்றதே இல்லையே. என்ன பண்ணாலும் பகவான் பார்த்துப்பார். அந்த ஒரு இதுல இருக்கும். யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க? கீதா மாதா. ஓகே, நீங்க ரெடி ஆயிட்டீங்கன்னா படிங்க. மாதாஜி. படிங்க. யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தாயர் அதிசும் இச்சதி தஸ்ய தஸ்ய சலாம் ஸ்ரத்தாயாம் தாம் ஏவ ஸ்ரத்தாயாம் தாம் ஏவ விதாம் யஹம் யாரேனும் யாம் ஏதாகிலும் தனும் தேவனின் ரூபத்தில் பக்தன் ஸ்ரத்தா நம்பிக்கையுடன் ஆர்சித்தும் வழிபடுவதற்கு இச்சதி விரும்புகின்றானோ தஸ்ய அவனுக்கு சலாம் அசலாம் உறுதியாக ஸ்ரத்தாம் நம்பிக்கை தாம் அவனுக்கு ஏவ நிச்சயமாக விடுத்தாமி அளிக்கிறேன் அகம் நான் எல்லாரது இதயத்திலும் நான் பரமாத்மா இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவரிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். பொருளுரை: கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். எனவே தேவரிடமிருந்து ஜட இன்பத்திற்கான வசதியை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மா விட்டுள்ள பகவான் அதனை உணர்ந்து அத்தகையவனுக்கு வசதிகளை செய்து கொடுக்கிறார். எல்லா உயிர்வாழிகளின் உன்னத தந்தையான பகவான் அவர்களது சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை. ஆனால் அவரது லௌகீக விருப்பங்கள் பூர்த்தியாகும் வகையில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறார். சர்வ வல்லமையுடைய கடவுள் ஜட உலகை அனுபவிப்பதற்கான வசதிகளை கொடுத்து அதன் விளைவாக மாயை வலையில் உயிர்வாழிகளை விழ செய்து ஏன் என்று சிலர் வினாவிலாம். பதில் என்னவென்றால், பரமாத்மா இத்தகு வசதிகளை கொடுக்காவிடில் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தமில்லை. எனவே ஒவ்வொருவருக்கும் அவரவரின் விருப்பப்படி பூர்ண சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் அவரது இறுதி அறிவுரையை நாம் பகவத்கீதையில் காண்கிறோம். ஒருவன் எல்லாவற்றையும் துறந்து முழுமையாக அவனிடம் சரணடைய வேண்டும். இதுவே மனிதனின் மகிழ்விக்கும். சாதாரண உயிர்வாழிகள் தேவர்கள் இருவருமே பரம்புருஷ பகவானின் விருப்பத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள். எனவே உயிர்வாழி தன் விருப்பத்தின் மூலம் மட்டும் தேவர்களை வழிபட முடியாது. தேவர்களாலும் பரமனின் விருப்பமின்றி எந்த வரத்தையும் அளிக்க முடியாது. முழுமுத கடவுள் விருப்பமின்றி புல்லும் அசையாது என்று கூறுவர். பொதுவாக ஜட உலகில் துயரப்பட்டவர்கள் வேத இலக்கியங்கள் வழிகாட்டும்படி தேவர்களிடம் செல்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட பொருளை விரும்புவோர் அதற்குரிய தேவரை வழிபடுவர். உதாரணமாக, நோய் விட்டவன் சூரிய தேவனை வழிபடுமாறு பரிந்துரைக்கப்படுகிறான். கல்வியை விரும்புபவன் கல்வியின் தேவதையான சரஸ்வதி வழிபடலாம். அழகான மனைவியை நாடுபவன் சிவபெருமான் நாயகியான உமாதேவியை வழிபடலாம். இவ்விதமாக வேத சாஸ்திரங்களில் பல்வேறு தேவர்கள் வழிபடுவதற்கான பல்வேறு முறைகள் சிபார் செய்யப்பட்டுள்ளன. ஒரு உயிர்வாழ் ஒரு குறிப்பிட்ட வசதியை அனுபவிக்க விரும்புவதால் அதற்கான குறிப்பிட்ட தேவர்களிடமிருந்து அந்த வரத்தை பெறுவதற்கான பலமான ஆசை பகவான் தூண்டுகிறார். அதன் மூலம் அவன் அவ்வரத்தினை வெற்றிகரமாக அடைகிறான். ஒரு குறிப்பிட்ட தேவரை நோக்கி ஒரு உயிர்வாழிக்கு இருக்கும் பக்தி மனப்பான்மையும் பரம்புருஷன் ஏற்படுத்தப்படுவதே ஆகும். கிருஷ்ணரே பரம்புருஷர். அவரே எல்லா உயிர்வாழின் இதயத்திலும் வாழும் பரமாத்மா என்பதால் குறிப்பிட்ட தேவர்களை வழிபடுவதற்கான ஆர்வத்தை அவரே மனிதருக்கு அளிக்கிறார். தேவர்களால் அத்தகு ஆர்வத்தினை ஏற்படுத்த முடியாது. பரம்புருஷருடைய விஸ்வரூபத்தின் பல்வேறு அங்கங்களே தேவர்கள். எனவே அவர்களுக்கு சுதந்திரம் ஏதுமில்லை. வேத சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவான் பரமாத்மா உருவில் தேவர்கள் இதயத்திலும் அமர்ந்துள்ளார். எனவே ஜீவாத்மா ஆசைகளை பூர்த்தி செய்ய தேவர்கள் மூலமாக அவர் ஏற்பாடு செய்கிறார். ஆனால் ஜீவாத்மா தேவர்கள் ஆகிய இருவருமே பரமன விருப்பத்தை சார்ந்தவர்களே, சுதந்திரமானவர்கள் அல்ல. ரொம்ப நல்ல இது. எனது பரமனின் விருப்பத்தை சார்ந்தவர்கள் யாரு? ஜீவாத்மா அண்ட் தேவர்கள் ரெண்டு பேருமே வந்து we are not independent. நம்ம வந்து சுதந்திரமானவர்கள் அல்ல. நம்மளோட பரமனின் விருப்பத்தை சார்ந்தவர்களே. எல்லாம் டிசிஷன் மேக்கிங் இஸ் ஆல் டன் பை பரமாத்மா பகவான் தான். சோ இது என்ன ஸ்லோகம்? யோ யோ யாம் யாம் தம் பக்தாம். எஸ், எல்லோரது ஹிருதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். அது we all know.
பரமாத்மா எல்லா உயிர் வாழ்வியோட ஹிருதயத்திலும் இருக்கார். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்குள்ள அந்த வழி நடத்தி அவன் தான் கூட்டின்னு போறான். பகவான் தான் நமக்கு அது அவர் வேண்டாம் நினைச்சா வேண்டாம் ஆயிடுமே. அவர் தான் நமக்கு அந்த நம்பிக்கையும் பலப்படுத்துகிறார். பகவான் தான் அந்த நம்பிக்கையை பலப்படுத்தி, சரி உனக்கு அந்த கடவுளிடம் நல்ல ஒரு இது இருக்கா, இது ப்ரே பண்ணனாக்கா சரி ஓகே, அவர் அதுக்கு வழிவகுத்து அவருக்கு நமக்கு இன்னும் நம்பிக்கை வளர்த்தி அது பண்ண வைக்கிறாராம். கடவுள் அனைவருக்கும் அப்புறம் வேற ஒரு இதுல கொடுத்திருக்காரு. ஆனா இது தப்பான வழி, இது இன்டைரக்டா என்ன வழிபடுறான், பட் இது நல்லதல்ல அப்படின்னு கொடுத்திருக்காரு ஒரு ஸ்லோகத்துல. ஐ வில் ஹேவ் டு ஃபைண்ட் அவுட். இதெல்லாம் நான் நினைச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி சிமிலர் ஸ்லோகம்லாம் பக்கத்துல போட்டு அதை எப்படி கம்பேர் பண்ணோம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணோம். நேரம் இல்லாத. ஓகே, கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளாரு. அதுக்கே நமக்கு ஒன்னும் கம்பல்ஷனே இல்லையே. ஜபன் பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம், கோயில் போகணும்னு நினைச்சா போகலாம், பகவானுக்கு ஏதாவது நிவேதனம் பண்ணா தோணினா பண்ணலாம். யாரும் ஒன்னும் கண்ட்ரோல் பண்றதுக்கு இல்லவே இல்லையே. இன்னொன்னு கம்யூனிட்டி மாதிரி அப்படி இல்லை. 10 commandments அப்புறம் பண்ணதான் ஒரு நாளைக்கு 4 வாட்டி நீங்க ஜபம் எங்க இருந்தாலும், ஸ்டேஷன்ல இருந்தாலும் சரி, எங்க மால்ல இருந்தாலும் சரி, அழகா விரிச்சு அவன் பண்ண ஆரம்பிச்சிடணும். அவளுக்கு அவ்வளவு பக்தி அதுல. ஏன்னா தேர் ஆல் டாட் தட் வே. இல்லாட்டா வெட்டுதான், ஒரே வெட்டு அவளுக்குதான். நமக்கு அப்படி இல்லையே, இஷ்டம் போல என்ன வேணா பண்ணலாம். இதான் நம்ம சனாதன தர்மம். அதுல என்ன ஆயிடுச்சுன்னா அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்ததுல நம்ம கொஞ்சம் கீழே இறங்கி வந்துட்டோம். கொஞ்சம் இல்ல நன்னாவே இறங்கி வந்துட்டோம். நமக்கு நம்பிக்கையும் போயிடுத்து, நம்ம ஒழுங்கா ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம். எனவே கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். எனவே தேவர்களிடம் ஜட இன்பத்திற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால், பகவான் எல்லாம் ஒன்ன நம்பல, நான் தேவர்களையே நம்புறேன் அப்படின்னா ஓகே, அதையும் பண்ணு, நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு அவர் அதையும் ஹெல்ப் பண்றாரு. அதுக்குள்ள அறிவையும் கொடுத்து நமக்கு அது என்னது சர்க்கம்ஸ்டன்ஸையும் கொடுத்து பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாக வீட்டுள்ள பகவான் அதனை உணர்ந்து அத்தகையவனுக்கு வசதிகளை செய்து கொடுக்கிறார், அங்கேயும் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு. ஆனா இது ஒண்ணு மாத்திரம் ஃபேக்ட். நம்ம என்ன முழுவர நினைக்கிறோமோ அதை பண்ணி கொடுக்குறாரு. அதுக்குன்னு ரொம்ப பெருசெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. சின்ன சின்ன ஆசைகள்னா கண்டிப்பா அவர் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா அவர் உள்ளதா இருக்காரு. நம்ம என்னவோ நினைச்சுக்கோ, சின்ன இது தாட் வந்துட்டு போகும், அப்புறம் அதை படி திங்க பண்ண மாட்டோம். ஆனா நிறைவேற்றி கொடுக்குறாரு அவர். அதுதான் ரொம்ப அதிசயமா இருக்கும். ஜனப்போ எல்லா உயிர் வாயுகளின் உன்னத தந்தையான பகவான், அது யாருக்குள்ள அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அப்புறமா சொல்லுங்கன்னா, எல்லா உயிர் வாழிகளின் உன்னத தந்தையான பகவான். ஏன்னா அவர் தானே பீஜ பிதா அப்படின்னு கொடுத்திருக்காரு. அகம் பீஜ பிதா. அவர் பகவான் எல்லா உயிர் வாழிகளின் தந்தை. அவர்களது சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை. பரமாத்மா சும்மா உட்கார்ந்து இருப்பார். இந்த ஆத்மாதான் ஒரு 2 பேர்ட்ஸோட எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. இந்த ஆத்மாங்கிற பேர்டு படப்படப்படப்படான விங்ஸ் இது பண்ணிட்டு இருக்கோம். அதை பண்ணோம், இதை பண்ணோம், இது செய்யணும், அது செய்யணும், அதை பார்க்கணும், இது ஏதாவது ஒண்ணு இல்லாட்ட ஒண்ணு அது இட் வில் பி வெரி ஆக்டிவ். அப்ப அது என்ன மீடியம் யூஸ் பண்றது? இந்த ஹியூமன் ஒரு பாடி, ஹியூமன் இல்ல, எனி பாடி டேக்ஸ். ஆத்மா ஏதோ ஒரு பாடிக்குள்ள போய் அந்த பாடி வச்சுட்டு இட் ட்ரைஸ் டு ஃபுல்ஃபில் இட்ஸ், அதுக்கு என்ன ஆசை இருக்கோ அதை நிறைவேற்றுறது. ஹியூமன் பாடியா இருந்தா ஹியூமன் பாடி வச்சு கையால காட்டுறதும் வாயால பேசுறதும் எல்லாம் அது பண்ணும். ஆத்மாவில பேச முடியாது, அதுக்கு ஒரு பாடி எடுத்தாலும் அந்த பாடியை வச்சுதான் அது பண்ணும். ஆனா அந்த பரமாத்மா உட்கார்ந்து இருக்காரு. ஏன்னா பார்த்துன்னு சும்மா உட்காந்துப்பாரு. அவர் உள்ள அவர் இது தடுக்கவே மாட்டாங்க. உனக்கு என்ன ஆசையோ பண்ணு அப்படின்னு. ஆனா அவரோட பர்மிஷனோட தான் நடக்கும் செய்யும். அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கும். அவர் நோ சொல்ல மாட்டேன். என்னதான் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. பரமாத்மாக வீட்டுள்ள பகவான் அதனை உணர்ந்து அத்தகையவனுக்கு வசதிகளை செய்து கொடுக்கிறார். எல்லா உயிர் வாயுகளின் உன்னத தந்தையான பகவான் அவர்களது சுதந்திரத்தில் தலையிடுவதில்லை. ஆனால் அவர்களது லௌகீக விருப்பங்கள் பூர்த்தியாகும் வகையில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறார். சர்வ வல்லமையுடைய கடவுள் ஜட உலகை அனுபவிப்பதற்கான வசதிகளை கொடுத்து அதன் விளைவாக மாயையின் தலையில் உயிர்வாய்களை விழ செய்வது ஏன் என்று சிலர் கேட்கலாம். அதுலதான் சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அவர் எல்லாத்துக்கும் எஸ் சொல்றார்? அழகா நோ சொல்லலாம் இல்லையா? எதுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுக்குறாரு அப்படின்னு. பதில் என்னவெனில், பரமபுருஷர் தட் இஸ் பரமாத்மா இத்தகைய வசதிகளை கொடுக்காவிடல் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தம் இல்லை. சுதந்திரம்னா என்னது? எஸ், யூ ஷுட் பி அலோவ் டு டு எனிதிங். இல்லாட்ட சுதந்திரம்னா அதுக்கு என்ன மீனிங்? யூ டோன்ட் ஹேவ் ஃப்ரீடம். எனக்கு என்ன ஃப்ரீடமே இல்லையா? எனக்கு இஷ்டம் போல பண்றதுக்கு எனக்கு ஃப்ரீடம் இல்லையா அப்படி கேட்பாங்க. சரி, உனக்கு ஃப்ரீடம் தான். அப்ப அந்த ஃப்ரீடத்துக்கு அர்த்தம் என்ன? நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு. எனவே ஒவ்வொருவருக்கும் அவரவரின் விருப்பப்படி நீங்க யாரை வேணா பூஜை பண்ணுங்க, யாரை வேணா நம்புங்க. உனக்கு அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கா? ஓகே, அதையும் நான் பலப்படுத்தி கொடுக்குறேன் அப்படிங்கிறாராம் பகவான். அவரின் விருப்பப்படி பூர்ண சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் அவரது இறுதி அறிவுரையை நாம் பகவத்கீதையில் காண்கிறோம். ஒருவன் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் துறந்து முழுமையாக அவரிடம் சரணடைய வேண்டும். இதுவே மனிதனை மகிழ்விக்கும். இது அவன் புரியறது வரைக்கும்
he will struggle. இந்த மாயையில சிக்கி சிக்கி அவன் ஸ்ட்ரகிள் பண்ணுவான். சாதாரண உயிர்வாழிகள் தேவர்கள் இருவருமே பரமபுருஷ பகவானின் விருப்பத்திற்கு கீழ்பட்டவர்கள். ரெண்டுமே கண்ட்ரோல்டு. ஈவன் தேவர்கள் கூட இஸ் கண்ட்ரோல்டு பை காட். எனவே உயிர்வாழி தனது விருப்பத்தின் மூலம் மட்டும் தேவர்களை வழிபட முடியாது. பகவான் அனுகிரகம் வேணும். தேவர்களாலும் பரமனின் விருப்பமின்றி எந்த இதையும் நமக்கு கொடுத்துடவும் முடியாது, எந்த வரத்தையும் அழிக்கவும் முடியாது. அதான் அவர் தானே டிபார்ட்மெண்ட் ஹெட். இவெல்லாம் டிபார்ட்மெண்ட் ஹெட் தான், மேல இருக்காரு. அவர் பர்மிஷன் கொடுத்து அவர் சாங்ஷன் பண்ணதான் ஒரு லட்சுமி தேவியை நமக்கு பணம் கொடுக்குறான்னா மேல அவர் எஸ் சொன்னாதான் லட்சுமி தேவி கொடுக்க முடியும். சரஸ்வதி தேவியும் என்னது, நம்ம இத அறிவு வேணும் படிப்பு வேணும் அப்படின்னு வேண்டினோம்னாக்கா வித் ஹையர் சாங்ஷன், அவரோட சாங்ஷன் இல்லாம அவளுக்கும் வரம்லாம் நமக்கு கொடுக்க முடியாது, நமக்கும் கிடைக்காது. அதே போல ரெண்டு கட்டுண்ட இதுதான். சோ ஒரு குறிப்பிட்ட பொருளை விரும்புபவர், அது வரை படிக்கணும் இல்ல, விருப்பமின்றி எந்த வார்த்தையும் அளிக்க முடியாது. முழுமுதல் கடவுளின் விருப்பமின்றி புல்லும் அசையாது என்று கூறுவர். பொதுவாக ஜட உலகில் துயரப்பட்டவர்கள் வேத இலக்கியங்கள் வழிகாட்டுதலின்படி தேவர்களிடம் செல்கின்றனர். வேத இலக்கியங்களின் வழிகாட்டின்படி அதான் துயருற்றவர்கள் எங்க போவா? நேச்சுரலி ஃபர்ஸ்ட் இமிடியட் ரிலீஃப்க்கு என்ன பண்ணுவா? இந்த இது மாதிரி அலோபதிக் மாதிரி தலைவலிக்கிறதுனா ஆயுர்வேதம் ஹோமியோபதி எல்லாம் படிச்சு சாப்பிட்டா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல தலைவலி போவோம். என்ன பண்ணுவோம்? மடாமடான்னு நம்ம இங்கிலீஷ் மெடிசனை போட்டுடுவோம், வாயில போட்டு அப்பா ஒரு 10 minutesல விட்டு கொடுத்துப்பா தலைவலி, அந்த மாதிரி பண்ற போல. என்ன படிச்சேன்னா முழுமுதற் கடவுளின் விருப்பமின்றி புல்லுமாசே. பொதுவாக ஜட உலகில் துயரப்பட்டவர்கள் வேத இலக்கியங்களின் வழிகாட்டுதலின்படி தேவர்களிடம் செல்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட பொருளை விரும்புபவர் அதற்குரிய தேவரை வழிபடுபவர். உதாரணமாக தான் நோயுற்றவன் யாரு? சூரிய தேவன். ஏன்னா விட்டமின் டி கொடுக்கிறார், அவர் வழிபடுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. கல்வியை விரும்புவர் யாரு? கல்வியின் தேவதையான சரஸ்வதியை வழிபடலாம். அழகான மனைவி வேணும்னாக்க சிவபெருமன் நாயகன் உமாவை வழிபடலாம். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இவ்விதமாக வேத சாஸ்திரங்களின் பல்வேறு தேவர்களை வழிபடுவதற்கான பல்வேறு முறைகள் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கு. வேதங்கள்ல கொடுத்திருக்கு முறைகள் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. ஒரு உயிர்வாழி ஒரு குறிப்பிட்ட வசதியை அனுபவிக்க விரும்புவதால் அதற்கான குறிப்பிட்ட தேவர்களிடமிருந்து அந்த வரத்தினை பெறுவதற்கான பலமான ஆசையை பகவானை தூண்டுகிறார். அவரே நோ சொல்ல மாட்டேங்கிற, ஓகே உனக்கு அது ஆசையை நல்லா பண்ணு அப்படின்னு சொல்றார். அதன் மூலம் அவன் வரத்தினை வெற்றிகரமாக அடையவும் செய்யறான். உனக்கு தேவர்களை வழிபட்டா அவரோட என்ன வருமோ அது அவனுக்கு கிடைக்கவும் செய்யும். ஒரு குறிப்பிட்ட தேவரையை நோக்கி ஒரு உயிர்வாழிக்கு இருக்கும் பக்தி மனப்பான்மையும் பரமபுருஷரால் ஏற்படுத்தப்படுவதே ஆகும். கிருஷ்ணரே பரமபுருஷர், அவரே எல்லா உயிர்வாழிகளின் இதயத்திலும் வாழும் பரமாத்மா என்பதால் குறிப்பிட்ட தேவர்களை வழிபடுவதற்கான ஆர்வத்தையும் அவரே மனிதர்களுக்கு அளிக்கிறார். தூண்டி பண்ணு இன்னும் பண்ணு நல்லா பண்ணு அப்படின்னு. தேவர்களால் அத்தகைய ஆர்வத்தினை ஏற்படுத்த முடியாது, கிருஷ்ணரால் தான் முடியும் அப்படி. அப்புறம் பரமபுருஷருடைய விஸ்வரூபத்தின் பல்வேறு அங்கங்களை தேவர்கள், அதை நம்ம 10th சாப்டர்ல பார்க்கலாம். அவர் விரிவாக்கம் 10th 11th காட்டுறாரு. அப்படியே விரிவடைகிறார். அப்படி அந்த என்னது எக்ஸ்பேன்ஸ் ஹிம்செல்ஃப் எல்லா தேவர்கள்லாம் பக்கத்துல இருக்காது. அட்லீஸ்ட் தேவர்கள் எல்லாம் ஒடுங்கி எங்க கிருஷ்ணன், நம்ம எல்லாருமே அங்கேருந்து தான் வந்திருக்கோம், பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லார்ட் தான். ஆனாலும் தேவர்கள் பல்வேறு அங்கங்கள் தான், பகவானுடைய அங்கங்கள் தான். நாமளே அங்கம் தானே பகவானுடைய அங்கம். ஆனா பவர் ரொம்ப கம்மியா இருக்கும், தேவர்கள்ட்ட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பல்வேறு அங்கங்களை தேவர்கள். எனவே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை, எல்லாம் பகவான் கண்ட்ரோல் தான் இருக்கும். வேத சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது, பரமபுருஷ பகவான் பரமாத்மாவின் உருவில் தேவர்களது இதயத்திலும் அமர்ந்துள்ளார். எனவே ஜீவாத்மாவின் ஆசைகளை பூர்த்தி செய்ய தேவர்கள் மூலமாக அவர் ஏற்பாடு செய்கிறார். ஆனா மெயினா அந்த குழந்தைகளுக்கு சொல்றப்ப இவர் பிரின்சிபல், கிருஷ்ணர் பிரின்சிபல், பாக்கி எல்லாம் டிபார்ட்மெண்ட் ஹெட் தான். உங்களோட கிளாஸ் டீச்சர், உங்களோட டிபார்ட்மெண்ட் ஹெட், பிரைமரி செக்ஷன் இன்சார்ஜ், செகண்டரி செக்ஷன், ஹையர் செகண்டரி செக்ஷன் இன்சார்ஜ், பிரைமரி பிரின்சிபல் எல்லாமே ஒருத்தருக்கு ஒரு பேர் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரிதான் எல்லா கிளாஸ் டீச்சர்ஸ் அந்த மாதிரி. ஆனா நம்ம டைரக்டா கிருஷ்ணா அப்ரோச் பண்ணாம என்ன பண்றோம், இந்த கிளாஸ் டீச்சர் அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட இந்த ஏதாவது சாங்ஷன் கிடைச்சா, ஆஹா என்னோட டீச்சர் இஸ் சோ நைஸ், அவங்க எல்லாம் சாங்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த மெயின் சாங்ஷன் யார் பண்றாங்க? கிருஷ்ணர். இங்கதான் போகும் பிரின்சிபல்கிட்ட போய். பிரின்சிபல்ங்கிறது ஒரு ஸ்கூலுக்கு ஒருத்தர் தான். சோ அந்த ஒரு கான்செப்ட்ல பார்த்தோம்னாலும் இட் ஃபால்ஸ் இன் பிளேஸ், அந்த மாதிரி நினைக்கணும். சோ எனவே ஜீவாத்மாவின் ஆசைகளை பூர்த்தி செய்ய தேவர்கள் மூலமாக அவர் ஏற்பாடு செய்கிறார். ஆனால் ஜீவாத்மா தேவர்கள் ஆகிய இருவருமே பரமனின் விருப்பத்தை சார்ந்தவர்களே, சுதந்திரமானவர்கள் அல்ல.
அப்ப சுதந்திரம் இருக்கு அப்படின்னாக்கா என்னது? சுதந்திரம்னா என்ன? வழிபடுறதுக்குலாம் சுதந்திரம் இருக்கு, அது அவங்க பலப்படுத்தவும் செய்யறாரு. ஆனா அவருடைய சாங்ஷன் இல்லாம நான் வந்து டிசிஷன் எடுத்தேன், அவரோட சாங்ஷன் இல்லாம தேவர்கள் வந்து நமக்கு வரமளித்தார்கள், அது முடியாது. பகவான் தெரியாம ஒரு புல்லு ஆசையாதுங்கிற போல தேவர்களாலேயும் ஒண்ணும் கொடுக்க முடியாது, நம்மளுக்கும் ஒண்ணும் அந்த ஆசையும் வராது. ஆசை வந்தாலும் அதை தூண்டி பக்குவப்படுத்துறது பகவான் தான், கிருஷ்ணன். கீதா மாதாஜி படிச்சாச்சு, ஜானி மாதாஜி படிச்சாச்சு. ஜானி மாதாஜி படிக்கலையே. ஜானி மாதாஜி படிச்சாளா? படிச்சாளே. ஜெயந்தி மாதாஜி படிச்சாச்சு. கமலாவாணி மாதாஜி. எஸ், ஆர்டர் தப்பா போயிடுச்சு. கமலாவாணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. தயா சரதயா யுக்தஸ்தஸ்யாரதா தனமிஹதே லபதி ச தத காமான்மயைவ விஹிதான் ச அவன் தயா அத்துடன் சரத்யா நம்பிக்கையுடன் ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன் இணைந்து தஸ்ய அந்த தேவரது ஆராதனம் வழிபாடு ஈகதே நாடுவதை லபதே அடைகிறான் மேலும் தத்த அதிலிருந்து காமான் அவனது ஆசைகள் மயா என்னால் ஏவ மட்டுமே விகிதான் ஏற்பாடு செய்யப்படுகிறது ஹி நிச்சயமாக தான் அவை. மொழிபெயர்ப்பு: இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவனையாகும். பொருளுரை: பரம புருஷருடைய அனுமதியின்றி தேவர்கள் தங்களது பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனது சொத்து என்பதை உயிர்வாழிகள் மறக்கலாம், ஆனால் தேவர்கள் மறப்பதில்லை. எனவே தேவர்களை வழிபடுவதும் விரும்பும் பலனை அடைவதும் தேவர்களால் அல்ல, பரம புருஷ பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவே. இதனை அறியாத சிற்றறிவுடைய உயிர்வாழி சில நன்மைகளை வேண்டி முட்டாள்தனமாக தேவர்களை நாடுகிறான். ஆனால் தூய பக்தன் ஏதாவது தேவைப்படும் போது பரம புருஷரிடம் மட்டுமே வேண்டுகிறான். இருப்பினும் ஜட லாபத்தினை வேண்டுவது தூய பக்தனுக்குரிய அடையாளம் அல்ல. பொதுவாக உயிர்வாழி தனது காமத்தினை பூர்த்தி செய்வதில் பைத்தியமாக இருப்பதால் தேவர்களிடம் செல்கிறான். தேவையற்ற ஒன்றை விரும்பும் உயிர்வாழி அவ்விருப்பம் பகவானால் நிறைவேற்றப்படாத போது தேவர்களில் செல்கிறான். பரம புருஷரை வழிபடும் அதே நேரத்தில் ஜட இன்பங்களை வேண்டுபவன் தனது ஆசைகளில் முரண்பாடு உடையவன் என்று சைத்தன்ய சரிதாமிருத்தத்தில் கூறப்பட்டுள்ளது. பரம புருஷருக்கான பக்தி தொண்டும் தேவர்களை வழிபடுவதும் ஒரே தளத்தில் இருக்க முடியாது. ஏனெனில் தேவர்களை வழிபடுவது பௌதிக நிலை, பரம புருஷருக்கான பக்தி தொண்டு பூரண ஆன்மீக நிலை. முழுமுதற் கடவுளிடம் திரும்ப செல்ல விரும்பும் உயிர்வாழிக்கு லௌகீக ஆசைகள் பெரும் தடைகளாகும். எனவே பகவானின் தூய பக்தனுக்கு ஜட லாபங்களை அளிக்கப்படுவதில்லை. இதன் காரணத்தால் அத்தகு ஜட லாபங்களை விரும்பும் சிற்றறிவுடைய உயிர்வாழிகள் பரம புருஷருடைய பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு பதிலாக ஜட உலகின் தேவர்களை வழிபட விரும்புகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உற்சாகத்தையா ஸ்ரத்தையா யுக்தம். இத்தகைய நம்பிக்கை, ஸ்ரத்தான நம்பிக்கை. இந்த மாதிரி நம்பிக்கையோட இவங்க கண்டினியூஷன் ஆஃப் முன்னாடி இதுதான் ஸ்லோகம். இந்த மாதிரி நம்பிக்கையோட, எந்த நம்பிக்கை? தேவர்கள்லாம் நமக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்யறான். எல்லாருக்குமே இஷ்ட தேவதா அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த தேவதாவை வந்து வழிபட்டா எனக்கு எல்லா காரியம் நடக்குதுன்னா ஒரு இஷ்ட தேவதா, அப்புறம் ஒரு குல தேவதா, எல்லாம் நிறைய தேவதாசா அப்படி வச்சுருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி செய்யறான். ஆனால் உண்மையில் அந்த நன்மைகள்லாம் என்னால் மட்டுமே அந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும்னு பகவத்கீதால அவர் சொல்றார். நான் தான் இதெல்லாம் கொடுக்குறேன் த்ரூ தேவர்கள் த்ரூவா நான் வந்து சாங்ஷன் பண்றேன். ஏன்னா வந்து தேவர்களை தான் அணுகுறான். அதுக்காக சரி அவனையும் வந்து பக்குவப்படுத்தி ஓகே நீ தேவர்கள் எடுத்து இந்த பூஜை பண்ணு, நோ ப்ராப்ளம். அவர்களுக்கு என்னது தேவர்களும் கொடுக்கணுமே. நமக்கு என்ன நம்ம கேட்கிறோம் அதை கொடுக்கறதுக்குள்ள அறிவு இல்ல, அவர்களுக்கு என்ன அந்த தகுதியும் அவர் தான் கொடுக்குறார். பரமபுருஷருடைய அனுமதியின்றி தேவர்கள் தங்களது பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனது சொத்தே என்பதை உயிர்வாழிகளான நம்ம வேணா மறந்துடலாம். ஆனா தேவர்களா நம்மளை விட கொஞ்சம் நல்ல பக்குவமானவர்கள். நம்ம வந்து
ஒரு பொறிதான் நம்ம அவளுக்குள்ள அந்த தெய்வீக குவாலிட்டிஸ் நிறையவே இருக்கும். பகவானோட அந்த அளவுக்கு இல்லைனாலும் இருக்கு அவளுக்கு. சோ அவ மறக்க மாட்டா. எல்லாம் நமக்கு பகவான் அவர் கிருஷ்ணன் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. ஆனா அவங்க மறக்கிறதும் கிடையாது. ஆனா தேவர்கள் மறப்பதில்லை. எனவே தேவர்களை படுவதும் விரும்பும் பலனை அடைவதும் தேவர்களால் அல்ல, பரமபுருஷ பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவையே. இதனை அறியாத சிற்றறிவுடைய உயிர்வாழி சில நன்மைகளை வேண்டி முட்டாள்தனமாக தேவர்களை நாடுகிறான். சின்ன சின்ன ஆசைகள், எனது பணம் வேணும், இல்ல என்னது ஒரு ஏதோ பதவி உயர்வு வேணும், எப்போ வரப்போறது இன்னொரு இது என்னது இன்கிரிமெண்ட் வரப்போறது, அதுக்கெல்லாம் வேண்டிப்பாங்க. இன்கிரிமெண்ட் வந்தா ரொம்ப சந்தோஷம். திரும்பி அடுத்த வருஷம் திரும்பி இன்கிரிமெண்ட்க்கு திரும்பி வேண்டணும். அதுல மார்க் கிடைக்கிறது. பசங்க எல்லாம் தானே பண்றாங்க. எக்ஸாம் எப்படியோ எழுதிருப்பாங்க, ஆனா மார்க் வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணி பார்ப்பாங்க. சதுர்த்தங்க உடைக்கிறது என்ன, அது பண்றது என்ன, இது எல்லாம் பண்ணி பகவான் ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கி எனக்கு நிறைய மார்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி அதுக்குள்ள காலேஜ் அட்மிஷனா இருக்கணும். நமக்கே வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும், பதவி உயர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடவுளையும் அவங்க வழிபடுறாங்க. இது இதனை அறியாத சிற்றறிவுடையவர்கள். நம்ம எல்லாம் சிற்றறிவுடையவர்கள். ஏன்னா இந்த சின்ன சின்ன இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு இதெல்லாம் கேட்கும். பகவான் என்ன நினைச்சிருக்க, நான் உனக்கு இவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீ போயிட்டு ஏதோ ஒரு சின்ன ஜாப்ல இந்த ஒரு பொசிஷன் நீ ஆசைப்படுறேன். சரி இப்போ என்ன பண்றது, நான் உனக்கு பெரிய ஒரு ஜாப் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ சரி நீ இந்த என்ன திருப்திப்படுறியோ அதுலயே நீ உனக்கு என்ன வேண்டியோ அதுலயே திருப்தி பட்டுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வரான். அதனால நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு. இது ஏதோ சின்ன இதுல இப்போ நான் படிச்சது. ஆனா நம்ம கேட்டு போனோம்னா சின்னது அவருக்கு நிறைய கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணும்போது நம்ம சின்னதா கேட்கிறோமே அப்படின்னு நமக்கு தெரியாது அவர் என்ன கொடுக்க போறாருன்னு. அப்ப நம்ம கேட்காம அவரை மாத்திரம் பூஜை பண்ணிட்டு இருந்தா போதும். முட்டாள்தனமான தேவர்களை அவர்கள் நாடுகிறார்கள். ஆனால் தூய பக்தன் என்ன பண்றான், தூய பக்தன் கிருஷ்ண பக்தன் ஏதாவது தேவைப்படும் போது பரமபுருஷரிடம் மட்டுமே வேண்டுகிறான். அவங்க ஆக்சுவலி வேண்டது கூட கிடையாது, இருந்தாலும் அப்படி கேட்டானா கிருஷ்ணர்கிட்ட தான் கேட்கும். இருப்பினும் ஜட லாபத்தினை வேண்டுவது தூய பக்தனுக்குரிய அடையாளம் அல்ல. அவன் என்ன ஜட லாபத்துக்கு அவன் ஒண்ணும் வழிபடவே மாட்டான். பொதுவாக உயிர்வாழி தனது காமத்தினை பூர்த்தி செய்வதில் பைத்தியமாக இருப்பதால் தேவர்களிடம் செல்கிறார்கள். காமம்னா என்னது, அதீத ஆசை இருக்கும். ஏதோ ஒன்னுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். மொபைல் போனோம், ஏதோ சம்திங் இருக்கும். அந்த மாதிரி இப்ப மெட்டீரியல் இதுக்குதான் ரொம்ப ஆசை இருக்குன்னா அது காமமா மாறிவிடும். அது பூர்த்தி செய்யறதுக்கு தான் பகவான்கிட்ட தேவர்கள்ட்ட போய் இது அவன் தேவர்களிடம் செல்கிறார். தேவையற்ற ஒன்றை விரும்பும் உயிர்வாழி அவ்விருப்பம் பகவானால் நிறைவேற்றப்படாத போது தேவர்களிடம் செல்கிறான். பரமபுருஷனை வழிபடும் அதே நேரத்தில் ஜட இன்பங்களையும் வேண்டுபவன் தனது ஆசைகளுக்கு முரண்பாடு உடையவன் என்று சைத்தன்ய சரிதாமிரதத்தில் கூறப்பட்டது. பரமபுருஷரை வழிபடும் அதே நேரத்தில் பரமபுருஷரையும் வழிபடுறான். ஆனா ஜட உலகத்தில் உள்ள அந்த ஆசையும் விட மாட்டேங்கிறது. அந்த மாதிரி ரெண்டு முரண்பாடு உள்ளது. என்ன ஒண்ணு பகவானை நல்ல நம்புறவங்க என்னது, பகவான் என்ன கொடுக்குறாங்களோ அதை எடுத்துப்போம், அதுல ரொம்ப திருப்தியா இருக்கும். ஆனா பகவானையும் நம்புவோம், கிருஷ்ணனையும் நம்புவோம். ஆனா தனக்கு என்ன வேணும் ஜட உலகத்துல உள்ளதெல்லாம் பொருளுக்கும் ஆசைப்பட்டு அவன் அது ரொம்ப முரண்பாடா இருக்கும் உடையவன் என்று சைத்தன்ய சரிதாமிரதத்தில் கூறப்பட்டுள்ளது. பரமபுருஷனுக்கான பக்தி தொண்டும் தேவர்களை வழிபடுத்துவதும் ஒரே தளத்தில் இருக்க முடியாது. ஏனெனில் தேவர்களை வழிபடுவது பௌதிக நிலை. நமக்கு பௌதிகத்துல என்னெல்லாம் ஆசை இருக்கோ அப்ப தேவர்கள் இருக்கும். பரமபுருஷருக்கான பக்தி தொண்டோ பூர்ண ஆன்மீக நிலை. அது வேற பிளாட்ஃபார்ம் ஆல்டுகெதர். அப்ப ஆனா பகவான் அப்ப இதுல உள்டா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், பகவானோட பரமபுருஷரை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு ஆன்மீகத்துல தான் நாட்டம் இருக்கும். பௌதிகத்துல ஒன்னும் நாட்டம் இருக்குது. இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. இது கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த லெவலே இருக்க முடியும். எனக்கு உங்களை சுதிக்கிறதுலதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது என்ன கிடைச்சாலும் சந்தோஷப்படுவான். அப்ப முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்ல விரும்பும் உயிர்வாழிக்கு லௌகிக ஆசைகள் பெரும் தடைகளாகும். நம்ம கிருஷ்ணரை வழிபடுறோம், அவர் வீட்டுக்கு தான் போகணும். நம்ம ஏன்னா அங்கேதான் வந்திருக்கோம், அங்கதான் போகணும். அந்த மாதிரி ஆசை உள்ளவனுக்கு என்னது, லௌகிகத்துல ஒரு வீட்டுல ஒரு வாடகை வீட்டுல வாடகைன்னா கூட இல்ல, நம்ம எங்கேயோ போயிருக்கோம், பிக்னிக் போயிருக்கோம், எங்கேயோ ஒரு ஹோட்டல் போய் தங்கிட்டு இருக்கோம், இதுல லாட்ஜ்ல. அங்க விட அது இல்ல, சரியில்லை, அது கலர் சரியில்லை, ஏதாவது நம்ம குத்தம் இருந்ததுன்னா நம்மளால கண்டுக்க மாட்டோம். என்ன நம்ம 4 நாளைக்கு இருக்க போறோம், அப்ப இந்த ஹோட்டலை காலி பண்ணிட்டு போறோம். அந்த மாதிரிதான் நம்ம இந்த உலகத்துல நம்ம நினைச்சுட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம வந்துருக்கோம், ஏதோ வாடகை கொடுக்க மாட்டேங்கிறோம், இஸ் டிஃப்ரெண்ட். நம்ம ஒரு டெம்பரரி ஹவுஸ்ல தான் நம்ம இருந்துருக்கோம். இதெல்லாம் இதுல போயிட்டு நம்ம நோண்டுலாம் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம இலக்கு என்னது, பகவானோட உலகத்துக்கு போனோம், அங்கேதான் வந்திருக்கோம், அங்க போகும். அப்ப இங்க இதெல்லாம் அவனுக்கு ஆசையா இருக்காது. இதுல என்ன சேஞ்ச் பண்ணோம், என்ன பண்ணோம், ஆஃப்டர் டெம்பரரி தானே அப்படின்னு. லௌகிக ஆசைகள் பெரும் தடைகளாகும். எனவே பகவானின் தூய பக்தனுக்கு ஜட லாபங்களை அளிக்கப்படுவதில்லை.
இதன் காரணமாக அத்தகைய ஜட லாபங்களை விரும்பும் சிற்றறிவுடைய உயிர்வாழிகள் பரமபுருஷருடைய பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கு பதிலாக ஜட உலகின் தேவர்களை வழிபட விரும்புகிறார். இப்ப யாரு இதுல பௌதிக இதுல ஆசைகள் நிறைய இருக்கோ அவ கிருஷ்ணர் வழிபடாம தேவர்களை வழிபடுகிறார். அது ஆணிதரமா போட்டு. எஸ். கமலாவாணி மாதாஜி படிச்சாச்சு. இப்ப சாந்தி மாதாஜி, சாஸ்வதா மாதாஜி, சத்யபாமா மாதாஜி, செல்வம், 4 பேர். செல்வம் பிரபுஜி. சாந்தி மாதாஜி படிச்சிடணும். 7.23. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி இருக்காங்க மாதாஜி. மியூட் படிக்கிறேன் மாதாஜி. அத்வத்து பலம் தேஷாம் தத் பவத் பல்பமேதசாம். நான் படிக்கலையே. ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சுட்டு தான் நான் படிக்கணும் மாதாஜி. ஆமா, நான் படிக்கவே இல்ல. ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க படிங்க. அடுத்தது நான் படிக்கிறேன். அந்த வத்து பலம் தேஷா, அந்த வத்து பலம் தேஷா தத்ப வத்யல பமேதசாம் தேவாந்தே வயஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாமபி. அந்த வத அழியக்கூடிய, தூ ஆனால், பலம் பழம், தேஷாம் அவர்களது, தத் அந்த, பவதி ஆகின்றன, அல்பமேத சாம் சிற்றறிவு உடையோர், தேவான் தேவர்களிடம், தேவயஜ தேவர்களை வழிபடுவோர், யாந்தி செல்கின்றனர், மத் எனது, பக்தா பக்தர்கள், யாந்தி அடைகின்றனர், மாம் என்னை, அபி மேலும் மொழிபெயர்ப்பு. தேவர்களும் வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள். மேல இது பண்ணுங்க, ஸ்கிரீன் பண்ணுங்க. ஆமா, தற்காலிகமான ஒரு எல்லைக்கு உட்பட்டதுமாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர், ஆனால் எனது பக்தர் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். பொருளுரை. பகவத்கீதை கருத்துரை செய்யும் சிலர் தேவர்களை வழிபடுவோரும் பரமபுருஷரை அடையலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் தேவர்களை வழிபடுவோர் பற்பல தேவர்களை வசிக்கும் பல்வேறு கிரகங்களை அடைகின்றனர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சூரிய தேவனை வழிபடுபவன் சூரியனை அடைகிறான், சந்திரனை வழிபடுவன் சந்திரலோகத்தை அடைகிறான். எவரேனும் இந்திரனை போன்ற தேவரை வழிபட விரும்பினால் குறிப்பிட்ட தேவரது கிரகத்தை அடைய முடியும். எந்த தேவரை வழிபட்டாலும் சரி, அனைவரும் பரமபுருஷ பகவானை அடைகின்றனர் என்பது சரியல்ல. இக்கருத்து இங்கே மறுக்கப்படுகின்றது. தேவர்கள் வழிபடுவோர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகின்றனர், ஆனால் பரமபுருஷரின் பக்தர்கள் புருஷோத்தமரின் உன்னத லோகத்தை நேரடியாக அடைகின்றனர். முழுமுதற் கடவுளாக உலகின் பல அங்கங்களை தேவர்கள் என்பதால் யாரை வழிபட்டாலும் ஒரே முடிவைத்தானே அடைய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். ஆனால் உடலின் எந்த பகுதிக்கு உணவளிக்கப்பட வேண்டும் என்பதை அறியாத அளவிற்கு தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவு உடையவர்களாக உள்ளனர். அவர்களில் சில பல்வேறு உறுப்புகள் உள்ளன என்றும் உணவளிக்க பல வழிகள் உள்ளன என்றும் கூட சொல்லும் அளவிற்கு முட்டாளாக உள்ளனர். அத்தகு வாதம் சற்றும் ஏற்க முடியாததாகும். கண்ணாலே காதாலோ உணவினை உட்கொள்ள யாராலும் முடியும். பரமபுருஷனது விஸ்வரூபத்தின் பற்பல உறுப்புகளை தேவர்கள் என்பதை அறியாத இத்தகு மக்கள் தங்களது அறியாமையின் காரணத்தால் ஒவ்வொரு தேவரும் ஒரு தனி கடவுள் என்றும் முழுமுதற் கடவுளுடைய போட்டியாளர் என்றும் நம்புகின்றனர். தேவர்களை மட்டுமல்ல, சாதாரண உயிர்வாழிகளும் கூட முழுமுதற் கடவுளுடைய பகுதிகளே. பிராமணர்கள் முழுமுதற் கடவுள் தலை என்றும், சத்திரியர்கள் அவரது கைகள் என்றும், வைசியர்கள் அவரது இடுப்பு என்றும், சூத்திரர்கள் அவரது கால்கள் என்றும் ஒவ்வொருவரும் பல்வேறு விதத்தில் தொண்டாற்றுவதாகவும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தானும் தேவர்கள் பரமபுருஷனை அம்சங்களே என்பதை எவனொருவன் அறிந்து கொள்கிறானோ அவனது அறிவு பக்குவமானதாகும். ஆனால் இதனை புரிந்து கொள்ளாதவன் தேவர்கள் வசிக்கும் பற்பல கிரகங்களை அடைகிறான். அவன் செல்லும் இடம் பக்தன் அடையக்கூடிய இலக்கிலிருந்து வேறுபட்டதாகும். தேவர்களது வரங்களால் பெறப்படும் நன்மைகள் அனைத்தும் அழியக்கூடியவை. ஏனெனில் இந்த ஜட உலகில் உள்ள கிரகங்கள் தேவர்களை வழிபடுவோர் என அனைத்துமே அழிவுக்கு உட்பட்டவை. எனவே தேவர்களை வழிபடுவதால் பெறப்படும் பலன்கள் யாவும் அழியக்கூடியவை என்று மிக தெளிவாக இப்பதத்தில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணத்தால் சிற்றறிவுடைய உயிர்வாழிகள் மட்டுமே அத்தகு வழிபாட்டில் ஈடுபடுகின்றன. பரமபுருஷனது பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தர் ஞானம் நிறைந்த ஆனந்தமயமான நித்திய வாழ்வினை அடைவதால் தேவர்களை வழிபடும் சாதாரண நபருடைய வெற்றியிலிருந்து இவரது வெற்றி முற்றிலும் வேறுபட்டதாகும். முழுமுதற் கடவுள் எல்லையற்றவர், அவரது ஆதரவு எல்லையற்றது, அவரது கருணை எல்லையற்றது. எனவே தனது தூய பக்தர்களின் மீதான அவரது கருணையும்
எல்லையற்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி மியூட்ல இருக்கும். எல்லாருமே மியூட் பண்ணாதான் அந்த ஆர்டர் நமக்கு தெரியும். நடுவில் யாரும் அன்மியூட் பண்ணா அந்த நம்பர் மேல போயிடுது, அந்த லெட்டர்ஸ் மேல போயிடுது. சோ அந்த ஆர்டர் தப்புறது. எல்லாருமே மியூட்ல இருக்கும். ராஜேஸ்வரி மாதாஜி ஆல்சோ மியூட். யா, அப்ப அந்த ஏபிசிடி கரெக்டா இருக்கும். எனக்கு வந்து சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். யா, இதுல என்ன கொடுத்துக்கு அந்தவந்து. ஓகே, அப்ப தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படித்த மக்களது பலன்கள் என்னது? டெம்பரரி. சொன்னீங்க, ஏதோ ஒரு பொருளுக்கு வேண்டி ஆசைப்படுறோம், அதுக்கு வேண்டி வழிபடுவோம். மார்க் வேணுமா, இந்த கணபதிக்கு வந்து வழிபடுங்க, அது முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்னது? வேற எதுக்காவது ஆசைப்படும். சோ இது வந்து கண்டினியூஸா, அதெல்லாம் டெம்பரரி தான். இதெல்லாம் ரிலீஃப், டெம்பரரி ரிலீஃப் தான். சோ அதுக்கு வேண்டி வந்து தேவர்களை வழிபடுறாங்க மக்கள். ஏன்னா வந்து சிற்றறிவு படைத்தவர்கள். மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதும், ஒரு பீரியட் வரைக்கும் தான் அது வந்து நமக்கு கை கொடுக்கும். தேவர்களை இப்பதான் ஒரு ஜாப் கிடைக்கணும்னாக்கா அந்த ஜாப் கிடைக்கிறது வரைக்கும் தான் அது ஜாப் கிடைச்சது. ஆஹா, ஐம் சோ ஹாப்பி, நான் வேண்டினேன், கிடைச்சு விட்டு. அதுக்கப்புறம் என்ன? இன்கிரிமெண்ட், திரும்பி ஆரம்பி, திரும்பி எந்த பகவானுக்கு தேடுறது? ஓகே, அதே பகவான் கேட்கணுமா? இன்கிரிமெண்ட் வேணும், இன்கிரிமெண்ட் வேணும், இன்கிரிமெண்ட். ஓகே, இன்கிரிமெண்ட் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம், திரும்பி வேற எதுக்காக வேண்டணும். அப்போ இதெல்லாம் தற்காலிகமானது. அண்ட் ஒரு ஒரு இது என்னது? பீரியட் வரைக்கும் தான். அது முடிஞ்சாச்சுன்னா திரும்பி வேண்டணும். அப்போ வேண்டிகிட்டே இருக்கணும் அந்த மாதிரி. ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் தேவர்களை வழிபடுபவர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னதமான உலகம் எங்க இருக்கு? கோலோக பிருந்தாவன், அவங்க அடைவார்கள். பகவத்கீதைக்கு கருத்துரை செய்யும் சிலர் தேவர்களை வழிபடுபவரும் பரமபுருஷரை அடையலாம் என்று கூறுகின்றனர். இது வந்து வேற யாரோ பற்பட்டு எழுதுறாங்களே, பாஷ்யம்லாம் எழுதுறாங்களே, அவங்களை பத்தி சொல்றாங்க. ஆனா தேவர்களை வழிபடுபவர் பற்பல தேவர்கள் வசிக்கும் பல்வேறு கிரகங்களை அடைகின்றனர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சூரிய தேவனை வழிபடுபவர் எங்க போவா? சூரியனை அடைகிறான். சந்திரனை வழிபடுவது சந்திரலோகத்தை அடைகிறான். மேலும் எவரேனும் இந்திரனை போன்ற தேவரை வழிபட விரும்பினால் அந்த குறிப்பிட்ட தேவரோட கிரகங்கள் வரைக்கும் தான் போக முடியும். அவள எந்த தேவரை வழிபட்டாலும் சரி, அனைவரும் பரமபுருஷ பகவானை அடைகின்றனர். எந்த தேவரை வழிபட்டாலும் சரி, அனைவரும் பரமபுருஷ பகவானை அடைகின்றனர் என்பது சரியில்லை. அதான் பார்த்தேன், பாதி படிச்சுட்டு என்ன தப்பா படிக்கிறேன் என்பது சரியில்லை. எல்லாரும் வந்து கிருஷ்ணாவை போக முடியாது. கிருஷ்ணாவை நம்பி கிருஷ்ணாவை நம்ம வந்து பண்ணாதான் அந்த கோலோக பிருந்தாவனம் போக முடியும். இக்கருத்து இங்கே மறுக்கப்படுகிறது. தேவர்களை வழிபடுபவர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடங்குகின்றன. ஆனால் பரமபுருஷரின் பக்தர்கள் பரம புருஷோத்தமரான உன்னத லோகத்தை நேரடியாக அடைகின்றனர். அப்புறம் இந்த அங்கங்களை பத்தி கொடுத்திருக்கா. முழுமுதற் கடவுளுடைய உடலின் பற்பல அங்கங்களே தேவர்கள் என்பதால் நம்மளும் அப்படிதான். நம்மளும் we are also part and parcel of the Lord. திரும்பி ஏன் நம்ம அதை சொல்றோம் அப்படின்னா, ஆனா ரொம்ப நம்ம தீப்பொறி மாதிரி, ஒரு ஓஷன் மாதிரி பகவான் இருக்காரு. நம்ம அதோட ஒரு டிராப் தான். ஓஷன்ல இருக்கிற அந்த உப்பு கரிக்கிற தண்ணி தான் நம்ம அந்த டிராப்லயும் இருக்கும். அதே குவாலிட்டி தான் நம்ம கிட்டயும் இருக்கு. ஒன்றி நம்ம இந்த பௌதிக உலகத்துல பாக்கி உள்ளது அட்ராக்ஷன்ல இருக்கிறதுனால நம்ம மறந்து போயிடும். நம்ம அங்கேருந்து வந்திருக்கோம், நமக்கும் எல்லாம் பகவானோட குவாலிட்டிஸ் இருக்கு. அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் இந்த ஆன்மீகத்தை நாட்டம் வரும்போது என்ன, we are getting polished. அதெல்லாம் விட்டு போய் கொஞ்சம் பாலிஷ் ஆகி இன்னும் நல்லா ஒளிவிட்டு நம்ம வந்து பகவானுக்கு போறதுக்குள்ள எல்லா இதையும் பண்றோம். நம்ம முழுமுதற் கடவுளுடைய உடலின் பற்பல அங்கங்களே தேவர்கள் என்பதால் யாரை வழிபட்டாலும் ஒரே முடிவைத்தான் அடைய வேண்டும் என்ற கேள்வி எழலாம். ஆனால் உடலில் எந்த பகுதிக்கு உணவளிக்கப்பட வேண்டும் என்பதை அறியாத அளவிற்கு தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவு உடையவாள் என்ன நினைக்கிறான்? எல்லாம் நம்ம அங்கங்கள் தான், பகவானுடைய அங்கங்கள். அப்போ வந்து தேவர்களை வழிபட்டா என்ன அப்படின்னு அப்படி இல்லையா? எல்லாம் பாட்டு இருந்தாலும் நம்ம யாரு இப்ப நம்ம பாடி பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா நான் சாப்பாடு எங்க கொடுக்குறோம்? கையுக்கும் மூக்குக்கும் கண்ணுக்கும் சாப்பாடு கொடுக்குறோமா? இல்லையே, வாய்க்கு தான் கொடுக்குறோம். அங்க இருந்துதான் போகும். அப்புறம் அங்க இருந்துதான் பாக்கி உள்ள அங்கங்களுக்கு எல்லாம் போய் சேரும். அது வந்து அவங்களுக்கு புரியறது இல்லை. அவங்க ஒரு பாட்டும் கை இஸ் ஒரு காடு, கண் இஸ் காடு, அப்படி இப்படி ஒரு தேவர்களும் பகவானோட என்னெல்லாம் அங்கங்கள் இருக்கோ அது எல்லாமே வந்து இவர்கள் தேவர்கள அங்கங்கள் இல்லையா? அவ எல்லாருமே கடவுளுக்கு ஈக்குவலா அவங்க நினைக்கிறாங்க. அது தப்பு. ஒரே முடிவைதான் அடைய வேண்டும் என்று கேள்வி எழலாம். ஆனால் உடலின் எந்த பகுதிக்கு உணவளிக்கப்பட வேண்டும் என்பதை அறியாத அளவிற்கு தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவு உடையவர்களாக உள்ளனர். அவர்களில் சிலர் பல்வேறு உறுப்புகள் உள்ளன என்றும் உணவளிக்க பற்பல வழிகள் உள்ளன என்றும் கூட சொல்லும் அளவிற்கு முட்டாள்களாக உள்ளனர். அத்தகு வாதம் சற்றும் ஏற்க முடியாது. கண்ணாலோ காதாலோ உணவினை உட்கொள்ள யாரால் முடியாது. பரமபுருஷனது விஸ்வரூபத்தின் பற்பல உறுப்புகளே தேவர்கள் என்பதை அறியாத இத்தகு மக்கள் தங்களது எல்லாம் பகவான்கிட்டேருந்துதான் அதை விரிவாக்கம் அப்படி காட்டுறார். எல்லாம் பகவான் தான் அடங்கியிருக்கு. ஒரு ரூபத்துல இருக்கார், பெரிய ரூபம் எடுக்கிறார். அப்படி அப்படியே விரியும் போது என்ன, எல்லா தேவர்களும் பக்கத்துல வரார்.
அப்ப எல்லாமே பகவான்கிட்ட தான் ஒடுங்கி இருக்கோம் நம்ம எல்லாமே. சோ அந்த மாதிரி முட்டாள்களுக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. பற்பல வழிகள் உள்ளன என்றும் கூட சொல்லும் அளவிற்கு முட்டாள்களாக உள்ளனர். அத்தகு வாதம் சற்றும் ஏற்க முடியாததாகும். கண்ணாலோ காதாலோ உணவினை உட்கொள்ள யாராலும் முடியாது. பரமபுருஷரது விஸ்வரூபத்தின் பற்பல உறுப்புகளே தேவர்கள் என்பதை அறியாத இத்தகு மக்கள் தங்களது அறியாமையின் காரணத்தால் ஒவ்வொரு தேவரும் ஒரு தனி கடவுள் என்று முழு முதற் கடவுளுடைய போட்டியாளர் என்று நம்புகின்றனர். கணபதி எல்லாம் வருது, தேவர்கள் தான் சொல்லிட்டு எல்லாம் பண்ணலாம். ஆனா கிருஷ்ணருக்கு ஈக்குவலா நம்ம நினைக்க கூடாது, அதெல்லாம் ஆஃபென்ஸ்னு போட்டு. தேவர்கள் மட்டுமல்ல, சாதாரண உயிர் வாழிகளும் கூட முழு முதற் கடவுளுடைய பகுதிகளை. நாமளும் அந்த பாட்டன் பாசல் தான் பகவானோட. பிராமணர்கள்லாம் இது பகவானுடைய கடவுளுடைய தலைபாகம் என்றும், க்ஷத்திரியர்கள் அவரது கை என்றும், வைசியர்கள் அவரது இடுப்பு என்றும், சூதரர்கள் அவரது கால் என்றும் ஒவ்வொருவரும் பல்வேறு விதத்தில் தொண்டாற்றுவதாகவும் ஸ்ரீமத் பாகவதத்துல இது கொடுத்திருக்கு. எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தானும் தேவர்களும் பரமபுருஷரது அம்சங்கள் என்பதை ஒருவன் அறிந்து கொள்கிறானோ அவனது அறிவு பக்குவமானதாகும். நம்ம எல்லாருமே பகவான்கிட்ட தான் வந்திருக்கோம். அவ்வளவு நமக்கிட்டையும் கிரேஸ் இருக்கு. பகவானோட என்னெல்லாம் குவாலிட்டி இருக்கோ அவங்க அவ்வளவு பலசாலினா நமக்கும் அந்த அவ்வளவு சின்ன ஒரு பலம் நம்மகிட்டயும் இருக்கு. அவர் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா நமக்கிட்டே அது கொஞ்சம் ஒரு பியூட்டி இருக்கும். அவ்வளவு ஒரு ரிச்னஸ், அந்த ரிச்னஸ் கொஞ்சம் நமக்கு ஒரு தீப்பொறி மாதிரி நம்ம. ஆனால் இதனை புரிந்து கொள்ளாதவன் தேவர்கள் வசிக்கும் பற்பல கிரகங்களை அடைகிறான். அவன் செல்லும் இடம் பக்தன் அடையக்கூடிய இலக்கிலிருந்து வேறுபட்டதாகும். ஏன்னா தேவர்களை வழிபடுறதுனால தேவர்கள் இருக்கிற உலகத்துக்கு போவான். ஆனா பக்தர் என்ன பண்ணுவான்? கிருஷ்ணரை வழிபடுவான். அவன் கிருஷ்ணரோட உலகத்துக்கு போவான். அதாவது அவர்கள் அடையக்கூடிய இலக்கிலிருந்து வேறுபடும். ஏன்னா கிருஷ்ணரை வழிபடணும், கிருஷ்ண உலகத்துக்கு போவான். இப்ப இலக்கு தான் அவங்களோட மாறி. தேவர்களது வரங்களால் பெறப்படும் நன்மைகள் அனைத்தும் அழியக்கூடியது. அழியன்னா டெம்பரரி தான், அது முடிஞ்சு போயிடும். இந்த கால அளவுல அது முடிஞ்சு போயிடும். அதுக்கு அடுத்தது என்னது, அப்புறம் என்னது, நெக்ஸ்ட் வாட் இஸ் நெக்ஸ்ட் அப்படி வேண்டிகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி. ஏனெனில் இந்த ஜட உலகில் உள்ள கிரகங்கள், தேவர்கள், தேவர்களை வழிபடுவோர் என அனைத்துமே அழிவுக்கு உட்பட்டவை. எனவே தேவர்களை வழிபடுவதால் பெறப்படும் பலன்கள் யாவும் அழியக்கூடிய, எல்லாம் டெம்பரரி என்று மிக தெளிவாக இப்பதத்தில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணத்தால் சிற்றர்களுடைய உயிர்வாழிகள் மட்டுமே இத்தகு வழிபாட்டில் ஈடுபடுகின்றனர். சின்ன அறிவுள்ளவாதான் இந்த மாதிரி வழிபாட்டில் இருக்காங்க, தெரிய மாட்டேங்கிறது அவங்களுக்கு. பரமபுருஷர் பக்தி தொண்டில் கிருஷ்ணர் உணர்வில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தர் ஞானம் நிறைந்த ஆனந்தமயமான நித்திய வாழ்வினை அடைவதால் தேவர்களை வழிபடும் சாதாரண நபருடைய வெற்றியிலிருந்து இவரது வெற்றி முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். முழுமுதற் கடவுள் எல்லையற்றவர், அவரது ஆதரவு எல்லையற்றது, அவரது கருணை எல்லையற்றது. இது நல்லா புரிஞ்சுக்கிறான் யாரு? ஒரு டிவோட்டி தான் புரிஞ்சுக்க முடியும். எனவே தனது தூய பக்தர்களின் மீதான அவரது கருணையும் எப்படி இருக்கும்? அவர்தான் சொல்றாரு, நான் ரெசிப்ரோகேட் பண்ணுவேன். நீங்க எவ்வளவு பக்தி காட்டுறீங்களோ அவ்வளவு நான் ரெசிப்ரோகேட் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது நம்ம இதுல வரும். நம்ம பிபிடி, நான் இன்னைக்கு இது முடிச்சுட்டோம்னாக்கா நாளைக்கு பிபிடி பார்க்கலாம். அப்ப அது நாளையோட 7th chapter முடியும். அதுல எல்லாம் உண்மை என்னன்னா கொடுத்துருக்கு. தூய பக்தர்களின் மீதான அவரது கருணையும் எப்படி எல்லையற்றது. அவர் அது போல கிரேஸ் பண்ணுவார். எஸ், சாந்தி மாதா படிச்சிருந்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்யக்தம் வியக்திம் ஆபண்ணம் மன்யந்தே மாம் அபுத்தயஹ பரம் பாவம் அஜானந்தோ மவாவ்யயம் அனுத்தமம். அவ்யக்தம் தோன்றாத, வியக்திம் வியக்தித்வம், ஆபண்ணம் அடைந்த, மன்யந்தே எண்ணுகின்றனர், மாம் என்னை, அபுத்தயஹ சிற்றறிவு உடையோர், பரம் பரம, பாவம் நிலையை, அஜானந்தக அறியாமல், மம்ம எனது, அவ்யயம் அழிவற்ற, அன் உத்தமம் மிகவும் உயர்ந்தது, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். பொருளுரை: தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவுடையோர் என்று ஏற்கனவே கூறப்பட்டது. இங்கே அருவவாதிகளும் அவ்வாறே வர்ணிக்கப்படுகின்றனர். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் முன்பு தனது தனிப்பட்ட உருவத்துடன் இங்கே பேசிக் கொண்டுள்ள போதிலும் அறியாமையின் காரணத்தால் இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் வாதிக்கின்றனர். ராமானுஜாச்சாரியரது குரு பரம்பரையைச் சேர்ந்த மாபெரும் பக்தரான யமுனாச்சாரியார் இது சம்பந்தமாக மிகவும் பொருத்தமான ஒன்றினை எழுதியுள்ளார். அவர் கூறுகிறார்: துவாம் ஷீல ரூப சரிதைக பரம பிரக்ருஷ்டைக தேவேன சாத்விகதயா பிரபலைஷ் ச சாஸ்திரைக பரக்யாத தெய்வ பரமார்த்த விதாம் மதைஷ்ச
நைவாசிர புக்தயக பிரபவந்தி போத்தும். எம்பெருமானே, வியாசதேவர், நாரதர் முதலிய பக்தர்கள் உம்மை முழுமுதற் கடவுளாக அறிகின்றனர். பல்வேறு வேத இலக்கியங்களை புரிந்து கொள்வதன் மூலம் உமது குணம், ரூபம், லீலைகளை அறிய முடியும். அதன் மூலம் நீரே பரமபுருஷ பகவான் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் உள்ள அபக்தர்களான அசுரர்கள் உம்மை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் உம்மை புரிந்து கொள்ள இயலாதவர்கள். வேதாந்தம், உபனிஷத் மற்றும் இதர வேத நூல்களை விவாதிப்பதில் அவர்கள் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருப்பினும் பரமபுருஷனார உம்மை புரிந்து கொள்வது அவர்களுக்கு சாத்தியமல்ல. ஸ்தோத்திர ரத்ன 12. வேதாந்த இலக்கியங்களை கற்பதால் மட்டும் முழுமுதற் கடவுளை அறிய முடியாது என்று பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளுடைய கருணையால் மட்டுமே அவரது வியக்தித்துவத்தை அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் தேவர்களை வழிபடுவோர் மட்டும் சிற்றடைவு படைத்தவர்கள் அல்ல. பகவானின் வியக்தித்துவத்தை புரிந்து கொள்ள இயலாமல் உண்மையான கிருஷ்ண உணர்வு சட்டுமின்றி வேதாந்தம் மற்றும் வேத இலக்கியங்களை பற்றிய அனுமானத்தில் ஈடுபட்டுள்ள அபக்தர்களும் சிற்றறிவு படைத்தவர்களே என்று இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பூரண உண்மை அருவமானது என்னும் கருத்தை உடையவர்கள் அபுத்தயக, பூரண உண்மையின் இறுதி நிலையை அறியாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பரமனை பற்றிய உணர்வு அருவ பிரம்மனில் தொடங்கி பரமாத்ம நிலைக்கு உயர்வு பெறுகிறது. ஆனால் பூரண உண்மையின் இறுதி சொல் பகவான் என்னும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. நவீன கால அருவவாதிகள் இவர்களை விட மேலும் சிற்றறிவு படைத்தவர்கள். ஏனெனில் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என உறுதியுடன் கூறிய அவர்களது தலை சிறந்த முன்னோரான சங்கராச்சாரியரையே அவர்கள் பின்பற்றுவதில்லை. எனவே பரம உண்மையை அறியாத அருவவாதிகள் கிருஷ்ணர் தேவகி வசுதேவரின் புதல்வர் மட்டுமே, அல்லது ஒரு இளவரசர், அல்லது பலம் பொருந்திய ஒரு சாதாரண ஜீவாத்மா என்று கருதுகின்றனர். இதுவும் பகவத்கீதையில் 9.11 கண்டிக்கப்பட்டுள்ளது. அவஜானந்தி மா மூடா மானுசீம் தனும் ஆஸ்ரிதம். முட்டாள்கள் மட்டுமே என்னை சாதாரண மனிதனாக கருதுவர். உண்மை என்னவென்றால் பக்தி தொண்டு ஆற்றாமல் கிருஷ்ண உணர்வினை விருத்தி செய்யாமல் யாரும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. பாகவதம் 10.14.29 இதனை உறுதி செய்கிறது. அதாபிதே தேவ பதாம் புஜத்வய பிரசாத லேஷா நுக்ருஹீத ஏவகி ஜானாதி தத்துவம் பகவன் மகிம்னோ ந சான்யே ஏகோபி சிரம் விசின்வன். எம்பெருமானே, உமது தாமரை திருவடிகளின் கருணையை ஒருவன் சிறிதளவு பெற்றால் அவன் உமது வியக்தித்துவத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பரமபுருஷ பகவானை பற்றி யூகிப்பவர்கள் பல வருடங்களாக தொடர்ந்து வேதங்களை படித்தாலும் உம்மை அறிய இயலாதவர்கள் ஆவர். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரது ரூபம், குணம் அல்லது நாமத்தின் மகிமைகளை மன அனுமானத்தினாலும் வேத இலக்கியங்களை விவாதிப்பதாலும் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பக்தி தோன்றினால் மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மகாமந்திர உச்சரிப்புடன் தொடங்கக்கூடிய கிருஷ்ண உணர்வில் பூரணமாக ஈடுபடும் போது பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரது உடல் இந்த ஜட இயற்கையினால் ஆனது என்றும் அவரது லீலைகள், அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்ற அருவவாதிகள் எண்ணுகின்றனர். இத்தகைய அருவவாதிகள் மாயாவாதிகள் என்று அறியப்படுகின்றனர். இவர்கள் இறுதி உண்மையை அறியாதவர்கள். 20வது ஸ்லோகம் மிக தெளிவாக கூறுகின்றது. காமை ஸ்தைஸ் தைர் ஹிருத ஞானாம் பரபத்யந்தே நிய தேவதா. காம இச்சையினால் குருடானவர்கள் பல்வேறு தேவர்களிடம் சரணடைகின்றனர். பரமபுருஷ பகவான் மட்டுமின்றி பல்வேறு தேவர்களும் உள்ளனர் என்பதும், அத்தகைய தேவர்களுக்கென குறிப்பிட்ட லோகங்களும் பகவானுக்கென குறிப்பிட்ட லோகமும் உள்ளது என்பதும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. 23ஆம் ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளபடி தேவான் தேவயஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாம் அபி. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களுடைய பல்வேறு லோகங்களை அடைகின்றனர். பகவானின் கிருஷ்ணரின் பக்தர்கள் கிருஷ்ணலோகத்தை அடைகின்றனர். இக்கருத்து தெளிவாக கூறப்பட்டிருப்பினும் அருவவாதிகள் கடவுள் உருவமற்றவர் என்றும் இந்த உருவங்கள் அனைத்தும் கற்பனையானவை என்றும் கூறுகின்றனர். கீதையை படித்ததிலிருந்து தேவர்களும் அவர்களது லோகங்களும் அருவமானவை என்று தோன்றுகிறதா? நிச்சயமாக தேவர்களும் சரி, பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரும் சரி அருவமானவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் நபர்கள். பகவான் கிருஷ்ணர் முழு முதற் கடவுள். அவருக்கு சொந்த வாசஸ்தலம் உண்டு. அதுபோல தேவர்களுக்கும் தலங்கள் உண்டு.
எனவே இறுதி உண்மை அருவமானது. உருவம் அடையாளம் காண்பதற்கே எனும் நிர்விசேஷ கருத்து உண்மைக்கு புறம்பானதாகும். உருவம் அடையாளமல்ல என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தேவர்களது ரூபங்களும் பரமபுருஷரது ரூபமும் ஒரே சமயத்தில் இருக்கக்கூடியவை என்றும், பகவான் கிருஷ்ணர் சச்சித் ஆனந்தமயமானவர், நித்தியமான ஆனந்த அறிவுடையவர் என்றும் நம் பகவத்கீதையிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். மேலும் பரம பூரண உண்மை இயற்கையிலேயே பூரண ஆனந்தம் உடையவர், ஆனந்தமயோ வியாசாத் என்றும், எல்லையற்ற மங்களகரமான குணங்களின் இருப்பிடம் அவரே என்றும் வேதங்களும் உறுதி செய்கின்றன. தான் பிறப்பற்றவன் அஜ என்ற போதிலும் தனது விருப்பப்படி தோன்றுவதாக பகவான் கீதையில் கூறுகிறார். இத்தகைய உண்மைகளே நாம் பகவத்கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை. பரமபுருஷ பகவான் எவ்வாறு அருவமாக இருக்க முடியும் என்பது நமக்கு புரிவதில்லை. கீதையின் வார்த்தைகளை பொறுத்தவரை அருவவாதிகளின் அடையாள கொள்கை பொய்யானதாகும். பரம பூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து மிகவும் தெளிவாகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து அரூபவாதிகள், ரூபவாதிகள், இந்த மாதிரி இந்த மோனிஸ்ட் அப்பா பெரிய பாப்பாட்டியா. எஸ், அவ்யக்தம் வியக்திமா பழனம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும், இப்போது ஒரு உருவத்தை எடுத்து ஒரு மாணவிக்கு பிள்ளை மாதிரி ஒரு உருவம் எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாக்குறாங்க. அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க, எண்ணுகிறார்கள். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அவங்களுக்கு புரிய வர்றதில்லை. ஏன்னா they don't believe in that. நான் எப்படி இருக்கேன் அதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க. முன்னாடி வந்து ரூபம் இருக்குல்ல, இப்ப ஒரு ரூபத்தோட வந்திருக்காரு பகவான், வந்து ஒரு அவதாரம் எடுத்துன்னு வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவர்களை வழிபடுபவர் சிற்றறி உடையோர் என்று ஏற்கனவே கூறப்பட்டிருக்கிறது. இங்கே அருவவாதிகளுக்கும் அவ்வாறே வர்ணிக்கப்படுகிறது. இப்ப அடுத்த இந்த டாபிக், இந்த இதுல என்ன டாபிக், அருவவாதிகளும் அதே போல்தான். நாட் ஓன்லி தேவர்களை வழிபடுவர் மாத்திரம் சிற்றறிவில்லை, அருவவாதிகளும் அப்படியேதான். அவ வந்து பகவான் வந்து ரூபமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து சிற்றறிவு தான். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் முன்பு தனது தனிப்பட்ட உருவத்துடன் இங்கே கொண்டுள்ள போதும் பகவத்கீதையில தானே கொடுத்திருக்கு, பகவான் பேசுறாரு அப்படின்னு. அப்போ ரூபம் இல்லைன்னு எப்படி பேச முடியும்? ரூபம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பலாம். அப்படி பகவான் கிருஷ்ணா அர்ஜுனனிடம் முன்பு தனது தனிப்பட்ட உருவத்துடன் இங்கே பேசிக் கொண்டிருந்த போதும் அறியாமையின் காரணத்தால் இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் வாதிக்கின்றனர். ராமானுஜாச்சாரியர் என்ன சொல்றாரா? ராமானுஜாச்சாரியரது குரு பரம்பரையின் சேர்ந்த மாபெரும் பக்தரான யமுனாச்சாரியர் இது சம்பந்தமாக மிகவும் பொருத்தமான பதம் ஒன்றிலே எழுதியுள்ளார். அதுல போட்டிருக்கு. அதுல என்ன கொடுத்திருக்காரு? எம்பெருமானிய வியாசதேவர் நாரதரை போன்ற பக்தர்கள் உண்மை முழுமுதற் கடவுளாக அறிகின்றனர். வியாசதேவர் நாரதர் எல்லாம் வந்து அவங்களை வந்து முழுமுதற் கடவுள் என்று நினைக்கிறாங்க. பல்வேறு வேத இலக்கியங்களை புரிந்து கொள்வதன் மூலம் உமது குணம், ரூபம், லீலைகள் அறிய முடியும். அதன் மூலம் நீரே பரமபுருஷ பகவான் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ரஜோகுணத்தில் இது வந்து எல்லாம் படிச்சு இதெல்லாம் பண்ண ஃபுல் ஃபெய்த் வரும். ஆனால் ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்னது? ரஜோகுணம் அண்ட் தமோகுணம் உள்ள பக்தர்கள், பக்தர் அல்லாதவர்களுக்கு அபக்தர்கள், அசுரர்கள், அவர்கள் வந்து அசுரர்கள்னே போட்டுட்டாங்க. அபக்தர்களான அசுரர்கள் உண்மை புரிந்து கொள்ள முடியாது. அவங்களுக்கு வந்து ஒண்ணு புரிஞ்சுக்க முடியாது. அவர்கள் உண்மை புரிந்து கொள்ள இயலாதவர்கள். அவள்லாம் என்ன பேசிட்டு இருப்பா? வேதாந்தம், உபனிஷத் என்று அந்த பேர்ல உபனிஷத் தான். இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறதே உபனிஷத்தோட சாரம். இருந்தாலும் அதெல்லாம் வந்து கோட் பண்ணி அதுல இப்படி போட்டிருக்கு, இப்படி ட்விஸ்ட் அண்ட் டர்ன் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி சொல்லுங்க. மற்றும் இதர வேத நூல்களை விவாதிப்பதில்லை. நூல்களை விவாதிப்பதில் அவர்கள் எவ்வளவுதான் திறமைசாலியாக இருப்பினும் பரமபுருஷனான உண்மை புரிந்து கொள்வது அவர்களுக்கு சாத்தியமில்லை. ஏன்னா வந்து லாஜிக்கா திங்க் பண்ணும், அதுல என்ன போட்டிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அந்த வேதாந்தம் பேசி எல்லாம் பண்ணுவாங்க. பகவான் வந்து ரூபம் இல்லைன்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படி. ஆனா அவங்களுக்கு வந்து இது இருக்கிறது அவங்களுக்கு புரிய வராது. ஏன்னா மெயினா அடிப்படை என்ன வேணும்? பக்தியே இல்லை. இட் இஸ் ஒன்லி மென்டல் கன்காக்ஷனோட அந்த இது பார்த்தோம். என்ன இந்த சாங்கியா பிலாசபி மாதிரி வந்து they will try to prove as if God is not existing. இருக்காங்க, God இருக்கார், பட் உருவம் இல்லாம இருக்காங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸ்தோத்திர ரத்னால இது எழுது. அப்புறம் வேதாந்த இலக்கியங்களை கற்பதால் மட்டும் முழு முதற் கடவுளை அறிய முடியாது என்று பிரம்ம சமிதையில் கூறப்பட்டுள்ளது. வெறும் வேதாந்தம் படிச்சு அப்ப பகவானை அனுபவிக்க முடியுமா? முடியாது. we need to understand Godனா எப்படி? ஒரு பக்தி இருந்தாதான் வந்து பகவானுடைய இதெல்லாம். ஏன்னா அனுபவம் நம்ம அனுபவிப்போம். ஒரு பகவான் இருக்கார், பகவான் சொன்னா அப்ப சொன்னேனே
உள்ளூர் ஒரு பெரிய ஆசை இருந்தா ஒரு சின்ன ஏதோ வந்துட்டு போயிருக்கோம், நமக்கு தெரியக்கூட செய்யாது. ஆனா அது நடக்கும்போது நம்ம திங்க் பண்ணி பார்ப்போம், அன்னைக்கு ஏதோ நினைச்சே கொஞ்சம் வந்துட்டு போச்சே, நடந்து விடுத்தே அப்படின்னு தோணும் நமக்கு. அவ்வளவுதான். அதுக்கு வேண்டெல்லாம் மாட்டோம். இது நன்னா இருந்தா நன்னா இருக்கும் அப்படின்னு நினைச்சா போதும். அது நமக்கு தகுதி இருந்தா கண்டிப்பா நம்ம கிடைக்கும். அப்ப இதெல்லாம் எப்படி வரும்? பக்தி இருந்தாதான் வரும். பக்தியும் வேணும். அப்புறம் வந்து ஸ்டார்ட் பிலீவ். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வேதாந்தம் பேசி அதுல அனாலிசிஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்க. பக்தி இல்லாம பண்ணும்போது அவங்களுக்கு புரிய வராது, பகவானை பத்தி உள்ள புரியாது. வேதாந்த இலக்கியங்களை கற்பதால் மட்டும் முழுமுதற் கடவுளை அறிய முடியாது என்று பிரம்ம சமித்தையில் கூறப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளுடைய கருணையால் மட்டுமே அவரது வியக்தித்துவத்தை அறிந்து கொள்ள முடியும். பகவானுடைய வியக்தித்துவம்னு எனக்கு இருக்காருங்கிற அதை ப்ரூவ் பண்றதுக்கு என்ன வேணும்? பகவானுடைய கருணை இருந்தாதான் அது முடியும். எனவே தான் தேவர்களை வழிபடுவோர் மற்றும் சிற்றறிவு படைத்தவர்கள் அல்ல பகவானின் வியக்தித்துவத்தை புரிந்து கொள்ள இயலாமல் உண்மையான கிருஷ்ண உணர்வு சற்றுமின்றி வேதாந்தம் மற்றும் வேத இலக்கியங்களை பற்றி மனக்கற்பனையில் ஈடுபட்டுள்ள அபக்தர்களும் சிற்றறிவு படைத்தவர்களே என்று இப்பதத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பூர்ண உண்மை அருவமானது எனும் கருத்தை உடையவர்கள் அபுத்தய அப்படி கொண்டு அபுத்தயன என்று புத்தி இல்லாதவர்கள், பூர்ண உண்மையின் இறுதி நிலையை அறியாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பரமனை பற்றிய உணர்வு அருவ பிரம்மனில் தொடங்கி பரமாத்மா நிலைக்கு உயர்வு பெறுகிறது. ஆனால் பூர்ண உண்மையின் இறுதி சொல் என்னது? பகவான். அவங்களோட என்ன ஆரம்பம் ஆறுதுனாக்கா இல்ல பிரம்மன். நம்ம இந்த 3 ஃபார்ம் பார்த்திருக்கோம் இல்லையா? பிரம்மன்ல ஃபர்ஸ்ட் பகவான் எப்படி நம்பணும்? ஒரு நிமிஷம். பூர்ண உண்மையின் இறுதி நிலையை அறியாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, பரமனை பற்றிய உணர்வு அருவ பிரம்மன் நிலையிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு உணர்வு வரணும்னா ஓகே, அருவ ரூபம். அதுல இருந்து நம்ம எங்க போனோம்? பரமாத்மா ரூபத்துக்கு போனோம். அங்கேருந்து நம்ம பரமாத்மா நிலைக்கு உயர்வு பெறுகிறது. ஆனால் பூர்ண உண்மையின் இறுதி சொல் என்னது? பகவான் 2 கை ரூபம் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. நவீன கால அருவவாதிகள் இவர்களை விட மேலும் சிற்றறிவு படைத்தவர்கள். ஏனெனில் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என உறுதியுடன் கூறிய அவர்களது தலை சிறந்த முன்னோரான யாரு? சங்கராச்சாரியர். அவர் தானே பஜ கோவிந்தம்லாம் அவர் தான் எழுதியிருக்காரு. கோவிந்த பஜன் பண்ண கோவிந்தங்கிறது யாரு? ஒரு உருவமுள்ள இதுதானே. ஆனா அவரை பின்பற்றவர என்ன நினைக்கிறாங்க? பகவான் ரூபம் இல்லாம இருக்கார் அப்படின்னு. சங்கராச்சாரியரே அவர்களை பின்பற்றுவதில்லை. முன்னோரான சங்கராச்சாரியரே அவர்கள் பின்பற்றுவதில்லை. எனவே பரம உண்மையை அறியாத அருவவாதிகள் கிருஷ்ணர் தேவகி வசுதேவரின் புதல்வர் மட்டுமே, அல்லது ஒரு இளவரசர், அல்லது பலம் பொரிய ஒரு சாதாரண ஜீவாத்மா, அல்ல மலையை தூக்கிட்டா நல்ல பலம் இருக்கு அந்த மாதிரி என்று அவர்கள் கருதுகிறார்கள். இதுவும் பகவத்கீதையில் 9.11 கண்டிக்கப்பட்டுள்ளது. அவஜானாந்தி நாம் மூடர்கள்லாம் என்னை பத்தி அவஜானந்தி மாமூட, என்னை பத்தி உண்மையை மூடர்கள் மானுஷம் தன்னும் அவங்களுக்கு தெரிய வராது. முட்டாள்கள் மட்டுமே என்னை சாதாரண மனிதராக கருதுபவர் அப்படின்னு நினைக்கிறார். அப்புறம் உண்மை என்னவென்றால் பக்தி தொண்டு ஆற்றாமல் கிருஷ்ண உணர்வினை விருத்தி செய்யாமல் யாரும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. பகவானை புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் பக்தி தொண்டு செய்யணும். பக்தியோட நம்ம பண்ணும்போதுதான் பகவானை புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா அது நம்ம ஸ்டார்ட் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஃபீல் வரும் நமக்கு. பகவானோட இருக்கார், பகவானுக்கு நம்ம இதெல்லாம் பண்றோம், அதுல என்ன இஃபெக்ட் வருதுன்னு ஒன்லி ஈச் பர்சன் வில் அண்டர்ஸ்டாண்ட். அப்ப அது புரிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சா மாத்திரம் போகாது. we have to realize it. அது எப்படி ரியலைஸ் பண்ண முடியும்? பக்தியோட பண்ணினா வரும். பாகவதம் இதனை உறுதி செய்கிறது. எம்பெருமானே, உமது தாமரை திருவடிகளின் கருணையை ஒருவன் சிறிதளவு பெற்றால் அவன் உமது வியக்தித்துவத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பரமபுருஷ பகவானை பற்றி கற்பனை செய்பவர்கள் பல வருடங்களாக தொடர்ந்து வேதங்களை படித்தாலும் உண்மை அறிய இயலாதவர்கள். சும்மா மென்டல் கான்காக்ஷனோட அந்த அறிவு, நல்ல அறிவு இருக்கு, அப்ப இப்படி லாஜிக்கலா திங்க் பண்ணி அதுல ஆய்வு பண்ணி எல்லாம் பண்றவங்களுக்கு அவ்வளவு வேகம் பகவான் புரிய வராது. நம்ம பக்தி தொண்டு பண்ணும்போது நம்மளோட பேசிக் ஸ்டெப் என்னது? முதல்ல இருந்து நம்ம பக்தி தொண்டு பண்ணும்போது என்ன, நம்ம பகவானை நல்லா உணர முடியாது. உண்மை அறிய இயலாதவர்கள் யாரு? அந்த மாதிரி ரூபவாதிகள். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரது ரூபம், குணம் அல்லது நாமத்தின் மகிமைகளை மனக்கற்பனைகளாலும் வேத இயக்கங்களாலும் விவாதிப்பதாலும் புரிந்து கொள்ள முடியாது. நம்ம we are able to understand. அவருடைய அதரம் மதுரம் அந்த ஒரு சாங் இருக்கே, அவருடைய ஒரு பாட்டையும் நம்ம அனுபவிச்சு நம்ம பாடலாம், அவரை ஸ்துதிக்கலாம். இப்ப பிரம்ம சமித்தாலாம் பிரம்ம ஸ்துதிச்சுதான் எழுதுறாரு. சோ அதெல்லாம் பக்தி இருந்தாதான் அதெல்லாம் வரும். சோ நம்ம பக்தி தொண்டு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஆனா இதுல மென்டல் கான்காக்ஷன், மென்டல்னா என்னது, சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் எல்லாம் சொல்லுவாங்களே,
அது பிலாசபிக்கலா நான் பேசுறேன், சைக்காலஜிக்கலா பேசுறேன், அதுல எல்லாம் பகவான் எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. It is not A equal to B, so B equal to C, so for A equal to C. அதெல்லாம் வந்து நம்ம இதுக்கெல்லாம் ஓகே. நம்ம இது பக்தி தொண்டுல அந்த மாதிரி எல்லாம் வராது. You have to really go into that. பக்தியோட நம்ம என்ன பண்ணாலும் புரிய வரும் பகவானை. அவரை பக்தி தொண்டினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அப்போ அதனால ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மகாமந்திர உச்சரிப்புடன் தொடங்கக்கூடிய கிருஷ்ண உணர்வு. நம்ம ஸ்டார்டிங்ல என்ன சொல்றோம்? ஜபா பண்ணிட்டு தான் சொல்றோம். நீங்க 18 days கோர்ஸ் பண்ணும்போது என்னது? ஜபா பண்ணுங்கன்னு அப்போ ஆரம்பிச்சதுதான். இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்கோம் நம்ம. சோ முதல்ல இருந்தே பக்தியில தான் நம்ம வந்து ஆரம்பிச்சோம். ஏன்னா சிரவணம் கீர்த்தனம் எல்லாம் நடக்கிறது. சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் அந்த 3 இதுவும் கரெக்டா நடக்கும். அப்போ தொடங்கிய கிருஷ்ண உணர்வின் பூர்ணமாக ஈடுபடும் போது பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரது உடல் இந்த ஜட இயற்கையால் ஆனது என்றும், அவரது லீலைகள், அவரது ரூபம் மற்றும் அனைத்து மாயை என்றும் பக்தியற்ற ஒரு அருவவாதிகள் எண்ணுகின்றனர். அருவவாதிகள் மாயாவாதிகள் என்று மாயாவாதிகள் சொல்ல, ஏன்னா மாயால சிக்கின் இருக்கிறவங்க மாயாவாதிகள் அறியப்படுகின்றனர். இவர்கள் இறுதி உண்மை அறியாதவர்கள். 20ஆம் பதம் மிக தெளிவாக கூறுகின்றது. காமைஸ்தை ஹிருதஞான பிரபத்யந்தே அந்நிய தேவதாக. காம இச்சையினால் குருடானவர்கள் பல்வேறு தேவர்களிடம் சரணடைகின்றனர். பரமபுருஷ பகவான் மட்டுமின்றி பல்வேறு தேவர்களும் உள்ளனர் என்பதும், அத்தகைய தேவர்களுக்கு என குறிப்பிட்ட லோகங்களும் பகவானுக்கு என குறிப்பிட்ட லோகமும் உள்ளது என்பதும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. 23ஆம் பதத்தில் என்ன கூறப்பட்டுள்ளபடி தேவான் தேவே யஜோ யாந்தி மத் பத்தா யாந்திமாம் அப்பி. தேவர்களை வழிபடுபவர் தேவர்களுடைய பல்வேறு லோகங்களை அடைகின்றனர். பகவான் கிருஷ்ணரின் பக்தர்கள் கிருஷ்ண லோகத்தை அடைகின்றனர். இது போன ஸ்லோகத்தை பார்த்தோம். பார்த்துட்டே இருக்கோம், நிறைய ஸ்லோகத்தை போடும். இக்கருத்து தெளிவாக கூறப்பட்டிருக்கணும். அருவவாதிகள் என்ன பண்றாங்க? கடவுள் உருவமற்றவர். இதெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணாலும் அவங்க என்ன சொல்றாங்க? கடவுளுக்கு உருவம் இல்லை என்றும், இந்த உருவங்கள் அனைத்தும் கற்பனையானவை என்றும் கூறுகின்றனர். கீதையை படிப்பது அவளோட பிலாசபி டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம இருக்கிற உலகமே மாயை அப்படிதான் நினைக்கிறேன். மாயை மீன்ஸ் என்னது? ஒரு சொப்ன லோகத்துல இப்ப நம்ம வந்து கனவு காணும் போது அது நிஜம் நினைக்கிறோம் இல்லையா? அந்த டைம்ல அது நிஜம். இந்த உலகம் வந்து மெய்யானது, பொய்யானது நினைக்கிறோம் இல்லையா? இப்ப அது உல்டா இருக்கும். இப்ப இருக்கும்போது இது வந்து இல்ல என்ன சொல்ல வந்தேன்னா, சொப்ன லோகத்தை இப்ப வந்து நம்ம என்னது முழிச்சுன்னு இருக்கிற நேரத்துல நம்ம வந்து இப்போ we are not sleeping. அப்போ அந்த ஸ்லீப் இல்லாத நேரத்துல என்ன பாக்குறோம்? இதுதான் உண்மை நம்புறோம். அது சொப்ன லோகம் வந்து நம்ம இது அதுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி, ஜெகன் மித்யா, ஜகத்தெல்லாம் மித்யாதான் அந்த மாதிரி. சோ நமக்கு வந்து சொப்ன லோகத்தை அது கற்பனை, இதுதான் நிஜம் அப்படின்னு நினைக்கிறோம். கற்பனை உலகத்துல அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இது டிபெண்ட்ஸ் ஆன் கான்சியஸ்னஸ். அவன் வந்து கான்சியஸ்னஸ் இம்பார்ட்டன்ட். அவன் வந்து பகவான் இருக்க வழிபடணும் அந்த இதெல்லாம் கன்செப்டே கிடையாது. இட்ஸ் a different concept. சோ அதெல்லாம் பண்ணினா வந்து நம்ம பகவானை புரிஞ்சுக்க முடியாது. அருவவாதிகள் கடவுள் உருவமற்றவர் என்றும், இந்த உருவங்கள் அனைத்தும் கற்பனையானவை என்றும் கூறுகின்றனர். இதே படித்ததிலிருந்து தேவர்களும் அவரது லோகங்களும் அருவமானவை என்று தோன்றுகின்றது? டெஃபினட்டா இல்லை, நிச்சயமாக. அப்படின்னா நமக்கு தெரியறது இல்லை. we can see பகவான் எங்க இருக்காருன்னு எல்லாம் பார்க்கணும். கோலோக சாட் எல்லாம் பார்த்தா தெரியாது. அப்ப நிச்சயமாக தேவர்களும் சரி பரமபுருஷ பகவானும் சரி அருவமானவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் நபர்கள். பகவான் கிருஷ்ணன் முழுமுதற் கடவுள். அவருக்கு சொந்த வாசஸ்தலம் உண்டு. அது போல தேவர்களுக்கும் தலங்கள் உண்டு. இப்ப நம்ம இப்ப படிக்கிற இதுல என்னது நமக்கு அதெல்லாம் புரிஞ்சு வருது. ஆனா அருவவாதிகளுக்கெல்லாம் இதெல்லாம் இந்த டைப்ல அவங்க வந்து எண்ண மாட்டாங்க. அவங்க வேற பிலாசபி வேற. எனவே இறுதி உண்மை அருவமானது உருவம் அடையாளம் காண்பதற்கே. இறுதி உண்மை அருவமானது உருவம் அடையாளம் காண்பதற்கே எனும் நிர்விசேஷ கருத்து உண்மைக்கு புறம்பானதாகும். அவ அப்படி நினைக்கிறாங்க. உண்மை என்னது? இறுதி உண்மை என்னது? ரூபம் தான். ஒண்ணு ஒரு அடையாளம் காண்றதுக்கு தான் வந்து ஒரு ரூபம் கொடுத்திருக்காங்க. நீங்க கிருஷ்ணர் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். உங்களுக்கு அடையாளம் காண்றதுக்கு வேண்டி ஒரு உருவம் கொடுத்து இந்த மாதிரி கை கால்லாம் வரைஞ்சு இதுதான் பகவான் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. எனும் நிர்விசேஷ கருத்து உண்மைக்கு புறம்பானதாகும். உருவம் அடையாளம் அல்ல என்பதை இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தேவர்களது ரூபங்களும் பரமபுருஷனது ரூபமும் ஒரே சமயத்தில் இருக்கக்கூடியவை என்றும், பகவான் கிருஷ்ணர் சச்சித்தானந்தமயமானவர், நித்தியமான சச்சுதான் என்னது? நித்தியமான அறிவுடைய ஆனந்தமான அவர் வந்து அப்படி இருக்கார் என்றும் நாம் பகவத்கீதையிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். மேலும் பரம பூர்ண உண்மை இயற்கையிலேயே பூர்ண ஆனந்தம் உடையவர். ஆனந்தமயோ அபியாசாத் என்னும்
என்றும் எல்லையற்ற மங்களகரமான குணங்கள் இருந்து இருப்பிடம் அவரே என்றும் வேதங்களில் உறுதி செய்கின்றன. தான் பிறப்பற்றவன் அஜ, காட் இஸ் அஜ அப்படின்னா அவர் வந்து நம்மள ஆத்மா மாதிரி தான், அவர் பரமாத்மா, அவர் அஜ என்ற போதிலும் தனது விருப்பப்படி தோன்றுவதாக பகவான் கீதையில் கூறுகிறார். அவதாரம் எடுக்கிறார், தோன்றாருன்னா அவதாரம் எடுக்கிறார். ஆனா அவர் ஆக்சுவல் பார்த்தா என்னது, ஈஸ் அஜா, அஜானா அவருக்கு பிறப்பு கிடையாது. இத்தகைய உண்மைகளை நாம் பகவத்கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை. பரமபுருஷ பகவான் எவ்வாறு அருவமாக இருக்க முடியும் என்பது நமக்கு புரிவதில்லை. கீதை வார்த்தைகளை பொறுத்தவரை அருவவாதிகளின் அடையாள கொள்கை பொய்யானதாகும். இப்போ தெரிஞ்சது அடையாள கொள்கைன்னா அவங்க ஒரு அடையாளம் வச்சிருக்கோம், நம்ம ஒரு கிருஷ்ணருக்கு ஒரு அடையாளம் மாதிரி கொடுத்துருக்கோம், அதுதான் பகவான் சொல்றோம். அவங்க அப்படி இல்லை, பகவான் தான் எல்லா இடத்தையும் பரவி இருக்காரு. அப்ப நீங்க அந்த ஒரு ஃபார்ம்ல மாத்திரம் பகவான் எப்படி சொல்றீங்க அப்படின்னு அவங்க வேற பிலாசபியில பேசுவாங்க. சோ என்னது அடையாள கொள்கை பொய்யானதாகும். பரமபூர்ண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பதை இப்பதத்திலிருந்து மிகவும் தெளிவாகிறது. இப்ப என்னன்னாக்கா, நீங்க யாரெல்லாம் இது படிக்கலையோ, இந்த அருபவாதிகளை பத்தி படிக்கலையோ அவங்களுக்கு புரியவே புரியாது. அப்படி யாரா பேசுவாங்களோ அப்படிதான் தோணும். இது யார் அது படிச்சுட்டு வந்திருக்காங்களோ, ஏன்னா நான் அதுல படிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கேன். நான் ஒரு 2-3 இயர்ஸா நான் அருவவாதிகளோட அந்த பிலாசபி எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கேன். தே ஆல்சோ பிலீவ் இன் காட், ஆனா வேற கான்செப்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். சோ அந்த மாதிரி கிடையாது, பக்தி தொண்டுல பகவானை வழிபட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் இங்க ஆணித்தரமா சொல்றாங்க. It's a different philosophy altogether. Yes. 7.25 முடிக்க முடியாது. ஓ 7.2 எவ்வளவு பேர் படிக்கணும் பாக்கி? ஹரே கிருஷ்ணா. சாஸ்வதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नाहं प्रकाश सर्वस्य योगमाया समर्पितः मूढो अयं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम्. இல்லை, அகம் நான், பிரகாஷக தோன்றுவது, சர்வசிய எல்லாருக்கும், யோகமாயா அந்தரங்க சக்தியினால், சமாவிரதக மறைக்கப்பட்டு, மூடக முட்டாள், அயம் இதை, ந இல்லை, அபிஜானாதி அறிய முடியும், லோகக நபர்கள், மாம் என்னை, அஜம் பிறப்பற்ற, அவ்யயம் அழிவற்ற. மொழிபெயர்ப்பு: சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியினால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. பொருளுரை: கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்தபோது அவர் அனைவரின் கண்களுக்கும் புலப்பட்டார். அப்படி இருக்கையில் அவர் அனைவருக்கும் தோன்றுவதில்லை என்று எவ்வாறு கூற முடியும் எனும் வாதம் எழலாம். ஆனால் உண்மை என்னவெனில் அவர் தன்னை எல்லாருக்கும் வெளிப்படுத்துவதில்லை. கிருஷ்ணர் இங்கே இருந்தபோது அவரே பரமபுருஷ பகவான் என்பதே ஒரு சிலரே புரிந்து கொள்ள முடிந்தது. குருவம்சத்தினரின் சபையில் கிருஷ்ணரை தலைவராக தேர்ந்தெடுத்ததை எதிர்த்து சிசுபாலன் பேசிய போது கிருஷ்ணரை ஆதரித்து பீஷ்மர் அவரே முழுமுதற் கடவுள் என்னும் பிரகடனம் செய்தார். அதுபோலவே கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷர், அனைவரும் அல்ல என்பதை பாண்டவர்களும் வேறு சிலரும் கூட அறிந்திருந்தனர். பக்தர் அல்லாதவர்களுக்கும் சாதாரண மனிதனுக்கும் அவர் வெளிப்படுவதில்லை. எனவே அவரது தூய பக்தர்களை தவிர அனைவருக்கும் அவரை தங்களை போன்ற சாதாரண நபராக கருதுகின்றனர் என்று பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். அவர் தனது பக்தர்களுக்கு மட்டுமே ஆனந்த பெருங்கடலாக காட்சியளிக்கின்றார். ஆனால் அறிவற்ற அபக்தர்களுக்கு அவர் தனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீமத் பாகவதத்தில் பதம் 1.8.19 குந்தி தேவியின் வந்தனையில் யோக மாயை என்னும் திரையினால் பகவான் மறைக்கப்பட்டிருப்பதாகவும் சாதாரண மக்கள் அவரை புரிந்து கொள்ள முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த யோக மாயை என்னும் திரை ஈஷோபனிஷத்தில் மந்திரம் 15 உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒரு பக்தர் பிரார்த்திக்கிறார்: ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யா விஹிதம் முகம் தத் தவம் பூஷன்ன அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. எம்பெருமானே, அகிலங்களை எல்லாம் பராமரிப்பவர் நீரே. உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதே அறக்கொள்கைகளில் தடை சிறந்ததாகும். எனவே என்னையும் பராமரிக்குமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். உமது திவ்யமான ரூபம் யோக மாயையினால் மறைக்கப்பட்டுள்ளது. பிரம்ம ஜோதியே அந்தரங்க சக்தியின் திரையாகும். உமது சச்சிதானந்த விக்கிரகத்தை, நித்தியமான அறிவு நிறைந்த ஆனந்த ரூபத்தினை காணவிடாமல் என்னை தடுக்கும் இந்த பேரொழியினை தயவு செய்து விளக்குவீராக.
ஆனந்தமும் அறிவும் நிறைந்த பரமபுருஷ பகவானின் திவ்ய ரூபம் அவரது அந்தரங்க சக்தியான பிரம்ம ஜோதியினால் கவரப்பட்டுள்ளதால் அறிவில் குன்றியவர்களான அருவவாதிகள் பிரம்மனை காண முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பதம் 10.14.7 பிரம்மா பின்வருமாறு வேண்டுகிறார்: பரமபுருஷ பகவானே, பரமாத்மாவே, ரகசியங்களின் எஜமானரே, உமது சக்தியையும் லீலைகளையும் கணக்கிட இவ்வுலகில் யாரால் முடியும்? நீர் எப்போதும் உமது அந்தரங்க சக்தியை பெருக்கிக் கொண்டிருப்பதால் உம்மை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கற்றறிந்த விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் ஜட உலகத்தின் அடுக்களை வேண்டுமானால் கணக்கிட முடியும். ஆனால் தங்களது கண்களுக்கு முன் இருந்தாலும் உமது சக்தியினையும் குணங்களையும் அவர்களால் கணக்கிட இயலாது. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றவரும் அவ்யய ஆவார். அவரது நித்திய ரூபம் அறிவையும் ஆனந்தமும் நிறைந்தது. அவரது சக்திகள் அனைத்தும் அழிவற்றவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பர்பட்லாம் நல்லா ஸ்ட்ராங் பர்பட். எஸ், இதுல என்னது நாகம் பிரகாஷ சர்வஸ்ய. அப்ப என்னது சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நாம் ஒருபோதும் தோன்றுவதில்லை. ஒன்லி பக்தர்களுக்கு தான் புரிஞ்சு வரும். இதெல்லாம் அருவவாதிகளும் இந்த முட்டாள்கள்ல சேர்த்துட்டார். போன இதுல நம்ம பார்த்தோம். அப்ப நம்ம ஒன்லி பக்தர்கள்னா என்னது, யார் ரூபமோட பகவானை நம்புறாளோ அவங்களுக்குதான் இது புரிய வரும். அவர் இல்லாம இருக்கிறவாளுக்கு எல்லாம் முட்டாள்களுக்கு, அருவவாதிகளுக்கு, சிற்றறிவுடையோர், அவள்லாம் சிற்றறிவுடையோர், அவளுக்கு நாம் தோன்றுவதில்லைன்னா என்னது, அவர் பகவானா அவ கண்ணுக்கு தெரியப்படவே மாட்டார். அவரே அவர் சாதாரண, அதனாலதான் அந்த மாதிரி நம்பரையா ஓகே யூ கோ அஹெட் வித் தட் அப்படின்னு அவர் ஒன்றும் ப்ரூவ் பண்ண போக மாட்டார். நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன், எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவதில்லை. அவர் இருந்த காலத்திலே அவரோடே கசின்ஸ் எல்லாம் ஜராசந்தன்னா அவர் எதிர்த்து இதெல்லாம் பண்ணியிருக்கா. ஜராசந்தன், அப்புறம் வேற யாரு, சிசுபாலன், இவ எல்லாருமே எதிர்த்து இருக்கின்றவா. இப்ப அந்த மாதிரி அசூரி பீப்புள் அந்த காலத்திலே இருந்திருக்கா. அவரை புரிஞ்சுக்காத்த இவர் இருந்திருக்கா. ஆனா பீஷ்மர், துரோணாச்சாரியர், அவர் யாரு, பாண்டவாஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்த போது அவர் அனைவரின் கண்களுக்கும் புலப்பட்டார். அப்படி இருக்கையில் அவர் அனைவருக்கும் தோன்றுவதில்லை. புலப்பட்டார், அவர் இருக்காருன்னு தெரியும். ஆனா புலப்படுறதுன்னா என்னது, தோன்றுவதுன்னா என்னது என்று எவ்வாறு கூட முடியும். அவர் இருக்கார், ஆனா எல்லாருக்கும் தெரியலை. இருக்கார், ஆஸ் அ பர்சன் இருக்கார். ஆனா அவருடைய குணங்கள், அவர் யாரு, உண்மையான அவர் யாரு, அது அவங்களுக்கு தெரியலை அப்படின்னு என்று எவ்வாறு கூட முடியும் எனும் வாதம் எழலாம். ஆனால் உண்மை என்னவெனில் அவர் தன்னை எல்லோருக்கும் வெளிப்படுத்துவதில்லை. கிருஷ்ணர் யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவளுக்குதான் அவர் அந்த மாதிரி இது காட்சியை தரார். காட்சினா என்னது, நாட் நாளுக்கை, அவரோட பவர்ஃபுல் இதெல்லாம் அவருக்கு தெரிவிக்கிறார். கிருஷ்ணர் இங்கே இருந்த போது அவரே பரமபுருஷ பகவான் என்பதை ஒரு சிலரை புரிந்து கொள்ள முடிந்தது. குரு வம்சத்தினரின் சபையில் கிருஷ்ணரை தலைவராக தேர்ந்தெடுத்ததை எதிர்த்து சிசுபாலன் பேசிய போது கிருஷ்ணரை ஆதரித்த பீஷ்மர் அவரே முழுமுதற் கடவுள் என்று பிரகடனம் செய்தார். அதுபோலவே கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷர், அனைவரும் அல்ல என்பதை பாண்டவர்களும் வேறு சிலரும் கூட அறிந்திருந்தனர். பக்தர் அல்லாதவர்களுக்கு, சாதாரண மனிதனுக்கும் அவர் வெளிப்படுவதில்லைன்னா அவளுக்கு ஓகே, நான் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கா உங்களுக்கு தோன்றதா, ஓகே, ஐ வில் ஷோ மைசெல்ஃப் as a நார்மல் ஹியூமன் பீயிங், அவ்வளவுதான். பக்தர் அல்லாதவர்களுக்கும் சாதாரண மனிதருக்கும் அவர் வெளிப்படுத்துவதில்லை. எனவே அவரது தூய பக்தர்களை தவிர அனைவருக்கும் அவரை தங்களை போன்ற சாதாரண நபராக கருதுகின்றனர் என்று பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். அவர் தனது பக்தர்களுக்கு மட்டுமே ஆனந்த பெருங்கடலாக காட்சி அளிக்கிறார். ஆனால் அறிவற்ற பக்தர்களுக்கு அவர் எப்படி தனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீமத் பாகவதத்தில் என்ன, குந்தி தேவியின் பத்தனையில் யோகமாயை என்னும் திரையினால் பகவான் மறைக்கப்பட்டிருப்பதாகவும் சாதாரண மக்கள் அவரை புரிந்து கொள்ள முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த யோகமாயை எனும் திரை ஈஷோபநிஷத்திலும் இது கொடுத்திருக்கு, உறுதி செய்யப்பட்டது. ஓகே, இரண்மைன்னு பாத்திரம். ஓகே, எம்பெருமானே அகிலங்களை எல்லாம் பராமரிப்பவர் நீரை உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதே அறக்கொள்கையில் தலை சிறந்ததாகும். எனவே என்னையும் பராமரிக்குமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். உமது திவ்யமான ரூபம் யோகமாயினால் மறைக்கப்பட்டுள்ளது. பிரம்மஜோதி அந்தரங்க சக்தியின் திரையாகும். உமது சச்சித்தானந்த விக்கிரகத்தை, நித்தியமான அறிவு நிறைந்த ஆனந்த ரூபத்தினை காண விடாமல் என்னை தடுக்கும் இந்த பேரொளியினை தயவு செய்து விளக்குவீராக. இது இந்த மெட்டீரியல் தான் இந்த ஸ்லோகத்தோட மீனிங்.
அது என்ன நம்மள மறைத்துன்னு இருக்கோ அதை விலக்கிடும். அந்த மாதிரி ஒரு பிரகாசத்தை ஒரு திரை மாதிரி இருக்கு. அது நீக்கிடு. எனக்கு உங்களோட சத்தியமான உள்ளது என்ன நிஜ ரூபமோ அது எனக்கு அனுபவிக்கணும். ஆனந்தமும் அறிவும் நிறைந்த பரமபுருஷ பகவானின் திவ்ய ரூபம் அவரது அந்தரங்க சக்தியான பிரம்ம ஜோதியினால் கவரப்பட்டுள்ளதால் அறிவில் குன்றியவர்களான அருவவாதிகள் பரமனை காண முடியாது. அப்புறம் இந்த பாகவதத்தையும் கொடுத்துருக்கு. பிரம்மா பின்வருமாறு வேண்டுகிறார். பரமபுருஷ பகவானே, பரமாத்மாவே ரகசியங்களின் எஜமானரே, உமது சக்திகளையும் லீலைகளையும் கணக்கிட இவ்வுலகில் யாரால் முடியும்? நீர் எப்போது உமது அந்தரங்க சக்தியை பெருக்கிக் கொண்டிருப்பதால் எப்போதும் உமது அந்தரங்க சக்தியை பெருக்கிக் கொண்டிருப்பதால் உண்மை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கற்றறிந்த விஞ்ஞானிகளுக்கும் அறிஞர்களும் ஜட உலகத்தின் அணுக்களை வேண்டுமானாலும் கணக்கிட முடியும். அதெல்லாம் கிரியேட் பண்றாங்க என்னமோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணலாம். ஆனால் தங்களது தன் கண்களுக்கு முன் இருந்தாலும் உமது சக்தியையும் குணங்களையும் அவர்களால் கணக்கிட இயலாது. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றவரும். ஆக்சுவலி பிறப்பற்றவும் இல்லை, அவர் அழிவப்படவும் மாட்டார். அவ்யய ஆவார். அவரது நித்திய ரூபம் அறிவும் ஆனந்தமும் நிறைந்தது. அவரது சக்திகள் அனைத்துக்கும் அழிவற்றவை. இன்னொரு இது ஸ்லோகம் படிச்சு விடலாமா? யார் படிக்க போறா? அடுத்தது சத்யபாமா மாதாஜி. அப்புறம் செல்வன் பிரபுஜியும் படிக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. வேதாஹம் சமதீதானி வர வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி ச அர்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேத ந தக்ஷண. வேத அறிவேன், அகம் நான், சமதீதானி கடந்த காலம், சாத்மனானி நிகழ்காலம், வர்த்தமானானி நிகழ்காலம், ச மேலும், அர்ஜுனா பவிஷ்யானி எதிர்காலம், எதிர்காலம், ச மேலும், பூதானி எல்லா உயிர்வாழிகளையும், மாம் என்னை, து ஆனால், வேத அறிந்தவன், ந இல்லை, தக்ஷண யாரும். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பொருளுரை. இங்கே உருவம் அருவத்தை பற்றிய கேள்வி நன்றாக விளக்கப்பட்டுள்ளது. அருவவாதிகள் கூறுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம் பௌதிகமானதாக மாயையாக இருந்தால் உயிர்வாழிகளைப் போல அவரும் தனது உடலை மாற்ற வேண்டியிருக்கும். மேலும் அதன் மூலம் தனது கடந்த கால வாழ்வின் நினைவுகள் அனைத்தையும் இழந்திருப்பார். ஜட உலகில் வசிக்கும் எவரும் தனது முயற்சியை நினைவு கொள்ள, எதிர்கால வாழ்வினை முன்னுரைக்கவோ, தனது தற்கால வாழ்வின் விளைவுகளை அறியவோ இயலாது. எனவே அவனை கடந்த நிகழ் எதிர்காலத்தினை அறியாதவன் பௌதிக கலங்கத்திலிருந்து விடுபடாதவரை இறந்த நிகழ் எதிர்காலத்தினை எவரும் அறிய இயலாது. சாதாரண ஜீவாத்மாவை போலன்றி கடந்த காலத்தில் நடந்தவை தற்போது நடப்பவை, வருங்காலத்தில் நடக்கப் போகின்றவை ஆகிய அனைத்தையும் முழுமையாக அறிவேன் என்று தெளிவாக கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். 4ஆம் அத்தியாயத்தில் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்ததை அவர் நினைவு கூர்வதை நாம் கண்டோம். ஒவ்வொரு உயிர்வாழின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பதால் கிருஷ்ணர் ஒவ்வொரு உயிர்வாழியும் அறிவார். ஆனால் அவ்வாறு ஒவ்வொரு உயிர்வாழியிலையும் பரமாத்மாவாக வீற்றுள்ள போதிலும், தனிப்பட்ட முறையில் பரமபுருஷ பகவானாக உள்ள போதிலும், சிற்றறிவுடையவர்கள் அருவ பிரம்மனை அறிய முடிந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணனை பரமபுருஷனாக உணர முடியாது. நிச்சயமாக ஸ்ரீ கிருஷ்ணரது திவ்யமான உடல் அழியக்கூடியதல்ல. அவர் சூரியனை போன்றவன், மாயை மேகத்தை போன்றது. சூரியன் மேலும் பற்பல நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் இருப்பதை ஜட உலகில் நாம் காண முடியாது.
ஜட உலகில் நாம் காண முடிகின்றது. சில சமயங்களில் ஆகாயத்தில் உள்ள அனைத்தையும் மேகங்கள் தற்காலிகமாக மறைக்கலாம். ஆனால் அத்தகு மறைவு நமது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே. சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை. அதுபோல மாயையும் பரம புருஷரை மறைக்க முடியாது. தனது அந்தரங்க சக்தியினால் அவர் சிற்றறை உடையோருக்கு தோன்றுவது. அந்தரங்க சக்தியினால் அவர் சிற்றறிவுடையோருக்கு தோன்றுவதில்லை. இந்த அத்தியாயத்தின் 3வது பதத்தில் கூறப்பட்டபடி கோடிக்கணக்கான மனிதரில் ஒரு சிலரே தங்களது மனித பிறவியை பக்குவப்படுத்த முயற்சி செய்கின்றனர். அவ்வாறு பக்குவமடைந்த ஆயிரக்கணக்கான மனிதரில் ஒருவரே பகவான் கிருஷ்ணரை சரியாக புரிந்து கொள்ள முடியும். அருவ பிரம்மனையோ இதயவாசியான பரமாத்மாவையோ உணர்வதில் ஒருவன் பக்குவமடைந்திருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாமல் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக உணர்வது சாத்தியமற்றதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம இதோட எக்ஸ்பிளனேஷன் நாளைக்கு கொடுக்கல. ஏன்னா வேற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. யார் வந்திருக்காங்க? லதா சசிகுமார்னு வந்திருக்காங்க. அண்ட் பிரேமா ராகவ் இவெல்லாம் வந்துட்டாங்க. தேர் கிளாஸ்மே ஸ்டார்ட்ல. அப்ப நம்ம இன்னைக்கு முடிச்சுடலாம். நாளைக்கு இந்த சாப்டர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்லோகம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். 26 எக்ஸ்பிளனேஷன் ஆரம்பிக்கலாம். அண்ட் செல்வம் பிரபுஜி படிக்கலாம். 28 இதுல இருந்து 27 நம்ம இது படிச்சுட்டாங்க இல்லையா? சத்யபாமா மாதாஜி படிச்சாச்சு. செல்வம் பிரபுஜி 27 படிக்கலாம். நான் 26 எக்ஸ்பிளனேஷன் நாளைக்கு கொடுக்குறேன். ஓகே, இப்ப நம்ம ஸ்டாப் ஷேர் பண்ணி we will stop the class. நான் அவளுக்கு லேட் ஆக வேண்டாம் இல்லையா?